ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் வரவேற்கிறேன் L2 வகுப்புக்கு. இன்னைக்கு நம்ம என்னது 5வது சாப்டரோட கொஞ்சம் பாக்கி இருக்கு, பார்க்கலாம். முடிஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. அப்புறம் அடுத்த வாரம் நம்ம பிபிடியே பார்க்கலாம். இட் டிபெண்ட்ஸ் ஆன் பர்பட் பெருசா இருந்ததுன்னா அது படிச்சுதானே ஆகணும் இல்லையா? இதை சொல்லியிருக்காங்க டீட்டெயிலா படிக்கணும், அதனால. ஓகே மாதாஜி ஜானி நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूतगदामह्यं ददाति स्वभान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुत पदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं चाग्रजातं सगण रघुनाथान्वितं तं सजीवं साधवैदं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिंधो दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर द्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओम कृष्ण विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामिन्निति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी वासाद्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. தேங்க்யூ ஸோ மச். நன்னா சொன்ன எல்லா வேர்ட்ஸும் கரெக்டா வந்துட்டு. நான் உங்களுக்கு அண்ணா கொஞ்சம் நன்னாவே முதல்ல நீங்க பண்ண ஆரம்பிச்சிட்டே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம கிளாஸ் போயிடலாம். 16ல இருந்து ஆரம்பிக்கணும் இல்லையா? 15 முடிச்சோம் நம்ம. நேத்துக்கு 31 இல்லையா மாதாஜி? 31 இல்லைங்க மாதாஜி, 16 தான் மாதாஜி. 16ஆ? நான் ஒரு பேப்பரை போட்டு வச்சிருக்கிறேன். அதுல நேத்துக்கு தானே ஆரம்பிச்சோம், 15 வரைக்கும் முடிச்சிட்டோம். ஓகே, யாரு இப்போ? ஐஸ்வர்யா மாதாஜி இல்லை, அடுத்த நீங்க தான். மாதாஜி படிக்கிறேங்க மாதாஜி, இருக்கேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 5:30 மணிக்கு தான் போவீங்க? ஓகே ஓகே, படிக்கலாம். ஆமாங்க மாதாஜி. மாதாஜி 5வதுல எத்தனாவது ஸ்லோகம் மாதாஜி? 16. ஓகே மாதாஜி. ஐஸ்வர்யா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஞானேன தூ தஜ்ஞானம் யேஷாம் நாஷிதமாத்மனः தேஷாமாதித்ய வஜ்ஞானம் பிரகாஷி யதி தத்பரம்
ஞானேன ஞானத்தில் தூ ஆனால் தத் அது அஜ்ஞானம் அஜ்ஞானம் ஏஷாம் எவரது நாசித்தம் அளிக்கப்படுகிறது ஆத்மனக ஆத்மாவின் தேஷாம் அவற்றின் ஆதித்யவத் உதயமாகும் சூரியனைப் போல ஞானம் ஞானம் பிரகாஷயதி வெளிப்படுத்தப்படுகிறது தத்பரம் கிருஷ்ண உணர்வு. மொழிபெயர்ப்பு. இருப்பினும் அஞ்ஞானத்தை அளிக்கும் ஞானத்தால் ஒருவன் தெளிவடையும் போது பகல் நேரத்தில் சூரியன் எல்லாவற்றையும் வெளிச்சப்படுத்துவதைப் போல அவனது ஞானம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகின்றது. பொருளுரை. கிருஷ்ணரை மறந்தவர்கள் குழப்பத்தில் இருப்பது நிச்சயம். ஆனால் கிருஷ்ண உணர்வில் உள்ளவர்கள் குழம்புவதே இல்லை. சர்வம் ஞான பலவேன ஞானாக்னி சர்வ கர்மாணி என்றும் நகி ஞானேன சத்ருஷம் என்றும் பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. ஞானத்திற்கு எப்போதும் உயர் மதிப்பு அளிக்கப்படுகின்றது. அந்த ஞானம் என்பது என்ன? 7ஆம் அத்தியாயம் 19வது பதத்தில் கூறப்பட்டுள்ளது போல கிருஷ்ணரிடம் சரணடையும் போது பக்குவ ஞானம் அடையப்படுகின்றது. பகுநாம் ஜன்மானாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே. பற்பல பிறவிகளை கடந்த பின் ஞானத்தில் பக்குவம் அடைந்தவன் கிருஷ்ணரிடம் சரணடையும் போது, அதாவது கிருஷ்ண உணர்வினை அடையும் போது பகலில் சூரியனால் எல்லாம் வெளிப்படுத்தப்படுவது போல அனைத்தும் அவனுக்கு வெளிப்படுத்தப்படுகின்றது. உயிர்வாளி பல விதங்களில் மயக்கப்பட்டுள்ளான். உதாரணமாக, சற்றும் அறிவின்றி அவன் தன்னையே கடவுளாக எண்ணும்போது உண்மையில் அறியாமையின் இறுதி வலையில் வீழ்கிறான். ஆத்மாவே கடவுள் எனில் அவன் எவ்வாறு இயக்கத்திற்கு உட்படுவான்? கடவுள் மாயையால் மயங்குவாரா? அப்படியெனில் மாயை கடவுளை விட வலிமை வாய்ந்ததாகிவிடும். பக்குவமான கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றுள்ள நபரிடமிருந்து மட்டுமே உண்மை ஞானத்தை அடைய முடியும். எனவே அத்தகைய அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை தேடி அவரின் கீழ் கிருஷ்ண உணர்வினை பயில வேண்டும். சூரியன் இருளை விரட்டுவதைப் போல கிருஷ்ண உணர்வு மாயையை விரட்டிவிடும். தான் இந்த உடல் அல்ல, உடலுக்கு அப்பாற்பட்ட திவ்யமான ஆத்மா என்றும் முழு ஞானத்தில் ஒருவன் இருந்தாலும் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் பகுத்தறிவது அவனுக்கு சாத்தியமில்லாத செயலாக இருக்கலாம். இருப்பினும் அவன் கிருஷ்ண உணர்வில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட பக்குவமான குருவிடம் தஞ்சமடைந்து விட்டால் அனைத்தையும் நன்றாக அறிய முடியும். கடவுளையும் கடவுளுக்கான தனது உறவையும் கடவுளுடைய பிரதிநிதியை சந்தித்தால்தான் அறிய இயலும். அவரிடம் கடவுளை பற்றிய ஞானம் இருப்பதால் கடவுளுக்கு சாதாரணமாக செய்யப்படும் எல்லா மரியாதையும் அவருக்கு செலுத்தப்படும் போதிலும் கடவுளின் பிரதிநிதியான அவர் தன்னை ஒருபோதும் கடவுள் என்று கூறிக்கொள்ள மாட்டார். கடவுளுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள வேறுபாட்டை அத்தியாயத்தில் 2.12 ஒவ்வொரு ஆத்மாவும் தனித்தன்மை உடையவன் என்றும் தானும் தனித்தன்மை உடையவன் என்றும் கூறினார். அவர்கள் இறந்த காலத்திலும் தனிநபர்கள், நிகழ்காலத்திலும் தனிநபர்கள், எதிர்காலத்திலும் முக்திக்கு பிறகும் தனிநபர்களே. இரவில் நாம் எல்லாவற்றையும் ஒன்றாக காண்கிறோம். ஆனால் பகலில் சூரியன் வானில் உள்ள போது ஒவ்வொன்றின் உண்மை நிலையும் புலப்படுகிறது. தனித்தன்மையுடன் கூடிய ஆன்மீக வாழ்வை உணர்வதே உண்மை ஞானமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஞானம் எப்படி வாழ்றதுக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இந்த ஞான அதான் 7ஆம் அத்தியாயத்தில் இதுல போட்டிருக்கு. அண்ட் பகுநாம் ஜென்மனாம் இவ்வளவு நிறைய ஜென்மம் எடுத்திருக்கோம். பகுனா நிறைய ஜென்மம் எடுத்திருக்கோம். ஞானமா பிரபத்தியத்தை அப்புறம் இப்பதான் நமக்கு வந்து ஞானம் வரா போல இருக்கு. ஆனா நிறைய காலம் நம்ம வந்து அந்த பயின்றப்பதான் நமக்கு வந்து அந்த ஞானம் கிடைக்கிறது. பற்பல பிரிவுகளை கடந்த பின் ஞானத்தில் பக்குவம் அடைந்தவன் கிருஷ்ணரிடம் சரணியடையும் போது அவரது கிருஷ்ண உணர்வினை பகலில் சூரியன் வந்து எப்படி இருட்ட போக்குறதோ அந்த மாதிரி கிருஷ்ண உணர்வுல வந்தப்பறம் அது கிருஷ்ண உணர்வுல வரத்துக்கே அந்த அவ்வளவு காலம் எடுக்கும். அது இப்ப நம்ம எல்லாம் வந்திருக்கோம்னா நிறைய கடந்து வந்திருக்கோம். சோ இது வந்து கிருஷ்ண உணர்வுல நமக்கு இன்னும் எல்லாம் தெளிவா எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அனைத்தும் அவனுக்கு வெளிப்படுத்தப்படுகின்றன. அப்புறம் உயிர்வாழி பல விதங்களில் மயக்கப்பட்டுள்ளான். நம்ம பௌதிக உலகத்துல அப்படித்தானே மயக்கப்பட்டு இருக்கான். ஆனா கிருஷ்ண உணர்வுல என்ன ஆகுனாக்கா எப்பவுமே சம்திங் ரிலேட்டட் டு கிருஷ்ணா நம்ம பண்ணிட்டே இருப்போம். பகவானுக்கு வந்து நம்ம பண்ணிட்டே இருக்கோம் அந்த உணர்வு.
அந்த உணர்வுலயே இருப்போம் நம்ம. இறுதி வலையில் அவன் வந்து அந்த அறியாமையில இருந்து என்ன ஆகும், திரும்பி வலையில சிக்கிடுவோம். ஆனா இந்த கிருஷ்ண பக்தாஸ் அவளுக்குலாம் அந்த வாய்ப்பே கிடையாது. மாயையில இருந்து அவன் வந்து விடுபட்டு இருப்பான். அப்புறம் வந்து உண்மை ஞானத்தை அடைமொழி வந்து அங்கீகரிக்கப்பட்ட அப்போ அங்கீகரிக்கப்பட்ட இந்த சங்கிலி தொடர் வழியா அந்த மாதிரி குருவை தேடிதான் அப்போ இஸ்கான்ல ஆல்ரெடி அந்த மாதிரி இருக்கு. சோ நம்ம எல்லாம் ப்ராப்பர் செட்டப் தான் எல்லாமே. சோ அந்த கிருஷ்ண உணர்வினை அவன் வந்து இது ஆன்மீக குருவை தேடி அவரின் கீழ் கிருஷ்ண உணர்வினை பயில வேண்டும். சூரியன் இருளை விரட்டுவது போல கிருஷ்ண உணர்வு மாயை விரட்டி விடும். அப்போ ஃபுல் ஞானம் அவனுக்கு கிடைக்கும். கடவுளுக்கு ஆத்மாவுக்கும் உள்ள வேறுபாட்டை எல்லாம் நம்ம ஆல்ரெடி இதெல்லாம் 2.12 படிச்சிருக்கோம். ஆனா இப்ப என்னது அவர்கள் இது நம்ம ஆத்மாங்கிறது ஜீவாத்மா வந்து எப்பவுமே அது வந்து செப்பரேட் தான். இட் வில் நாட் கெட் மிக்ஸ்ட். நம்ம வந்து நிறைய காலமா நம்ம வந்து இருந்திருக்கோம். சோ நிகழ்காலமா இருக்கட்டும், எதிர்காலமா இருக்கட்டும், இல்லை இறந்த காலத்தில் தனி நபர்கள் தான். நாம வேறதான், கடவுள் வேறதான். ஜீவராசி வழியிலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆத்மா வேற, வேற ஆத்மா வேற, எல்லாம் டிஃப்ரெண்டா. இனி வரப்போற காலத்தையும் நம்ம டிஃப்ரெண்டா தான் இருக்கும். அதெல்லாம் நமக்கு எப்ப புரியும்னாக்கா இந்த கிருஷ்ணா கான்சியஸ்ல வந்து இந்த மாதிரி இதெல்லாம் பாடம்லாம் படிக்கும்போது தான் நமக்கு புரியும். ஆன்மீக வாழ்வை உணர்த்துவதே உண்மை ஞானம். இந்த இது தெரிஞ்சுக்கிறது தான் உண்மை ஞானம். எஸ். அடுத்தது ஜானி மாதாஜி படிக்கும். ஹரி கிருஷ்ண மாதாஜி. தத் புத்தயஸ் தத் ஆத்மானஸ் தன்னிஷ்டாஸ் தத் பராயணாஹ கச்சந்த்ய புனர் ஆவ்ருத்திம் ஞான நிர்தூத கல்மஷாஹ. தத் புத்தய பரத்தில் புத்தியை நிலைநிறுத்துபவன், தத ஆத்மான பரத்தில் மனதை நிலைநிறுத்தியவன், தத் நிஷ்டா பரத்தில் மட்டுமே நம்பிக்கை உள்ளவன், தத் பராயணா அவரிடம் பூர்ணமாக சரணமடைந்தவர், கச்சந்தி செல்கின்றான், அபுன ஆவ்ருத்திம் முக்திக்கு, ஞானத்தால், நிர்தூத தூய்மை அடைந்து, கல்மஷா களங்கங்கள். எப்பொழுது ஒருவனது புத்தி, மனம், நம்பிக்கை, புகலிடம் என அனைத்தும் பரத்தில் நிலைநிறுத்தப்படுகின்றதோ அப்பொழுது பூரண ஞானத்தினால் அவன் தனது களங்கத்திலிருந்து முற்றிலும் தூய்மையடைந்து விடுதலை பாதையில் நேராக முன்னேறுகிறான். பொருளுரை: திவ்யமான பரதத்துவம் பகவான் கிருஷ்ணரே. மொத்த பகவத்கீதையும் கிருஷ்ணரே பரம புருஷ பகவான் என்றும் அறிவிப்பை மையமாக கொண்டதாகும். எல்லா வேத இலக்கியங்களின் விளக்கமும் இதுவே. பரத்தை அறிந்தவர்களால் பரம உண்மையான பரதத்துவ என்பது பிரம்மன், பரமாத்மா, பகவான் என்று பரமனை அறிபவர்களால் புரிந்து கொள்ளப்படுகிறது. பூரணத்தின் இறுதி சொல் பகவான் எனப்படும் புருஷோத்தமராகிய முழு முதற் கடவுளே. அவரை மிஞ்சியவர் யாரும் இல்லை. பகவானே கூறுகிறார், மத்தக பரதரம் நானியத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சயா. அருவ பிரம்மனை தாங்குவதும் கிருஷ்ணரே. பிரம்மணோஹி பிரதிஷ்டாகம். எனவே எல்லா வழிகளிலும் கிருஷ்ணரே பரதத்துவம். எவனொருவனது மனம், புத்தி, நம்பிக்கை, புகலிடம் ஆகியவை எப்பொழுதும் கிருஷ்ணரிடம் உள்ளதோ, வேறு விதமாக கூறினால் எவனொருவன் கிருஷ்ண உணர்வில் முழுமையாக உள்ளானோ அவன் சந்தேகமின்றி எல்லாவித களங்கங்களும் நீக்கப்பட்டு பரதத்துவத்தை பற்றிய அனைத்திலும் பூரண ஞானத்துடன் உள்ளான். கிருஷ்ணரிடம் இருமை, ஒரே சமயத்தில் அடையாளமும் தனித்துவமும் உள்ளது என்பதை முழுமையாக புரிந்து கொண்டுள்ள கிருஷ்ண பக்தன் அத்தகைய திவ்யமான ஞானத்தினால் சக்தி அளிக்கப்பட்டு விடுதலை பாதையில் தளர்வின்றி முன்னேற முடியும். ஹரே கிருஷ்ணா. இது பக்தி. அதுதான் இந்த ஃபுல் சாப்டர் அப்படிதான். செகண்ட் சாப்டர் இஸ் ஃபுல் ஆஃப் இதுதான், பகவானை பத்தி உள்ள பக்தி தான். சோ வந்து இது என்ன கொடுத்திருக்கு, மறந்து போயிடுவேன். பூர்ணத்தின் பரதத்துவம்னா என்னது, பகவான் தான் அல்டிமேட். அவர் வந்து பிரம்மன் ரூபத்தையும் வந்து பிரம்மன் அரூபவாதிகள்லாம் பிரம்மன் தான் அல்டிமேட் சொல்றாங்க. அதுதான் கிருஷ்ணாவோட ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். அதை தாண்டி நம்ம எதுல போறோம், பரமாத்மா ரூபத்துல. அதை தாண்டிதான் கிருஷ்ண ரூபம், இது அந்த பகவான் ரூபம். இப்ப நம்ம எல்லாம் பகவான் ரூபத்தை நம்ம வந்து மையமா வச்சு நம்ம எல்லாம் இது பண்றோம், ப்ரே பண்றோம். ஆனா வந்து அரூப ரூபாதிகள்லாம் வந்து பிரம்மன் அதுல நிறுத்துறாங்க. பட் பிரம்மன் யாரு, கிருஷ்ணரே தான். கிருஷ்ணரே பரபிரம்மன். அதை இதுல ஸ்லோகத்தையும் போட்டிருக்கு. அருவ பிரம்மனை தாங்குவதும் கிருஷ்ணரே. பிரம்மனோ ஹி பிரதிஷ்டா அகம். அந்த பிரம்மன்கிறது பிரதிஷ்டை. அந்த இது பிரதிஷ்டை பண்ணினது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்றாரு. எனவே எல்லா வழிகளிலும் அரூபவாதிகள் வந்து இது பண்றாங்க, வழிபடுறாங்க. அதுவும் கிருஷ்ணர் தான். நம்ம இது துவைதா பிலாசபில நம்ம பண்றதும் கிருஷ்ணர் தான். சோ கிருஷ்ணரே பரதத்துவம்.
எவனொருவன் மனம் புத்தி நம்பிக்கை புகலிடம் ஆகவே எப்போதும் கிருஷ்ணரிடம் உள்ளதோ, வேறு விதமாக கூறினால் எவனொருவன் கிருஷ்ண உணர்வில் முழுமையாக உள்ளானோ அவன் சந்தேகமின்றி எல்லாவித களங்களையும், மெயினா களங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு அவன் வந்து கிளாரிட்டி இருக்கும், கிளியரா இருக்கும் அவன் மைண்ட் எல்லாம். பரதத்துவத்தை பற்றி அனைத்தும் பூர்ண ஞானத்துடன் அவன் வந்து பூர்ண ஞானத்தோட இருப்பான். கிருஷ்ணனிடம் இருமை ஒரே சமயத்தில் அடையாளமும் தனித்தன்மையும் உள்ளது என்பதை முழுமையாக. ஓகே, அடுத்தது என்னது? 18. ராஜேஸ்வரி மாதா படிக்க முடியுமா? ஜெயந்தி மாதாஜி ஒரு நிமிஷம், ஜெயந்தி மாதாஜிக்கு அப்புறம் தான் நீங்க அன்மியூட் பண்ணனால மேல கழுப்பிடுச்சு. ஜெயந்தி மாதா மியூட்லயே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வித்ய வினய சம்பன்னே பிராமணே கஸ்தினி. மாதாஜி வித்யா வினய வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிகஸ்தினி சுனிசைவ சுவாகேச பண்டிதா சமதர்ஷினக. வரும் ட்ரை பண்ண. இங்க சைவ சைவ சொல்லக்கூடாது, இது சைவ. ச ஏவ அது சன அண்ட் ஏவன ஆல்சோ அண்ட் ஆல்சோ அப்படி சொல்றோம் இல்லையா? மேலும் மற்றும் இல்ல நம்ம தமிழ்லயும் இருக்கே அந்த மாதிரி. சோ ச அண்ட் சனாலும் அது அங்க இருக்கு. ச ஏவ அது சைவன் ஆயிடுது, இங்க ச அண்ட். படிங்க. அந்த மாதிரி கொஞ்சம் தப்பு வந்தாலும் ப்ராப்ளம் கிடையாது. ஆல்ரெடி நல்லா படிக்கிற கொஞ்சம் கூடி பர்ஃபெக்டா படிக்கலாமே. வித்யா அப்போ கல்வி. வித்யா கல்வி, வினய அடக்கம், சம்பன்னே முழுதும் அடங்கிய, பிராமணே பிராமணில், கவி பசுவில், கஸ்தினி யானையில், சுனி நாயில், ச சுட கூட, ஏவ நிச்சயமாக, சுவபாகே நாயை தின்பவன், கீழ்ஜாதி, ச முறையே, பண்டிதாக பண்டிதர்கள், சமதர்ஷினக சமநோக்கில் காண்கிறார்கள். மொழிபெயர்ப்பு. புக் இருக்கு இல்லையா உங்ககிட்ட? ஆமாங்க மாதாஜி. ஓகே ஓகே, படிங்க படிங்க. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன், கீழ்ஜாதி என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றனர். பொருளுரை. உயிரின வேறுபாடுகளையும் ஜாதி வேறுபாடுகளையும் கிருஷ்ண பக்தன் காண்பதில்லை. சமூக ரீதியில் பிராமணனும் கீழ்ஜாதியினும் வேறுபட்டவர்கள். உயிரின ரீதியில் நாய், பசு, யானை ஆகியவை வேறுபட்டவை. ஆனால் உடலின் இது போன்ற வேற்றுமைகள் கற்றறிந்த ஆன்மீகவாதியின் கண்ணோட்டத்தில் அர்த்தமற்றவை. ஆன்மீகவாதிகளின் அத்தகு பார்வை பரமனுடன் அவர்களுக்கு உள்ள உறவினால் சாத்தியமாகின்றது. ஏனெனில் பரமபுருஷர் தனது விரிவங்கமான பரமாத்மாவின் உருவில் அனைவரின் இதயத்திலும் வீற்றுள்ளார். பரமனை பற்றிய இந்த ஞானமே உண்மையான ஞானமாகும். பல்வேறு இனங்களை சார்ந்த அல்லது பல்வேறு ஜாதிகளை சார்ந்த உடல்களை பொறுத்தவரை கடவுள் எல்லாரிடமும் சமமான அன்புடையவராக இருக்கிறார். ஏனெனில் அவர் எல்லா ஜீவன்களையும் தனது நண்பனாக நடத்துகிறார். இருப்பினும் ஜீவனின் எல்லா சூழ்நிலையிலும் அவர் பரமாத்மாவாகவே உள்ளார். பிராமணின் உடலிலும் கீழ் ஜாதியினது உடலும் ஒன்றல்ல என்ற போதிலும் கடவுள் பிராமணனின் உடலிலும் கீழ் ஜாதியின் உடலிலும் பரமாத்மாவே வீற்றுள்ளார். ஜட இயற்கையின் பல்வேறு குணங்களின் பலதரப்பட்ட பௌதிக படைப்புகளே உடல்கள். ஆனால் உடலினுள் உள்ள ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒரே ஆன்மீக குணத்தை உடையவர்கள். குணத்தில் ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள ஒற்றுமை அளவில் அவர்களை சமமாக்குவதில்லை. ஏனெனில் தனிப்பட்ட ஆத்மா ஒரு குறிப்பிட்ட உடலில் மட்டுமே உள்ளான். பரமாத்மாகவோ அனைவரது உடலிலும் வீற்றுள்ளார். கிருஷ்ண பக்தன் இதனை முழுமையாக அறிந்துள்ளான். எனவே அவன் உண்மையான பண்டிதனும் சமநோக்கு உடையவனும் ஆவான். பரமாத்மா ஆத்மா இருவருமே உணர்வுடையவர்கள், நித்தியமானவர்கள், ஆனந்தமயமானவர்கள். இதுவே இவர்களிடையே உள்ள ஒற்றுமை. ஆனால் வேறுபாடு என்னவெனில் தனிப்பட்ட ஆத்மா தனது உடலை மட்டுமே உணரக்கூடியவன். பரமாத்மாவோ எல்லா உடல்களையும் உணரக்கூடியவர். வேற்றுமை பார்க்காமல் பரமாத்மா எல்லா உடல்களிலும் வீற்றுள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. லாஸ்ட் இதுவும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் வரும், நம்ம ஸ்லைட்லயே போடுவோம். இது சச்சித் ஆனந்தா அதோடு தான் கொடுத்துருக்கீங்க. இருவருமே என்னது பரமாத்மாவா இருக்கட்டும் இல்ல ஆத்மாவா இருக்கட்டும், ஆத்மா இஸ் இண்டிவிஜுவல் சோல். அது வந்து எல்லா அந்த உடலை பத்தி தான் அந்த ஆத்மாவுக்கு தெரியும். பரமாத்மா வந்து எல்லா உடல்களை பத்தியும் தெரியும். ஏன்னா எல்லாருடைய ஹிருதயத்திலையும் பரமாத்மா இருக்கார். அது ஒரே பரமாத்மா தான் எல்லாரோட ஹிருதயத்திலையும் இருக்கார். அப்ப இருவருமே என்னது உணர்வுடையவர்கள். சத்து சித்து ஆனந்தா. ஆமா, சித்துனா உணர்வுடையவர்கள், நித்தியமானவள், சத்தியம் எப்போ இருக்கப்பட்டவர், அண்ட் ஆனந்தமயமானவர் தான் சச்சித் ஆனந்தம். ரெண்டுமே பரமாத்மா இருக்கட்டும் ஜீவாத்மா இருக்கட்டும் எப்பவுமே அந்த சொல் சச்சித் ஆனந்தம். இதுவே இவர்களுடைய ஒரு ஒற்றுமை. ஆனால் வேறுபாடு என்னவென்றால் தனிப்பட்ட ஆத்மா தனது உடலை மட்டுமே அது மாத்திரமே தெரியும். இதுக்கு முன்னாடி என்ன உடல் எடுத்திருக்கு, அதுக்கு முன்னாடி என்ன உடல், அதெல்லாம் தான் தெரியும். வேற ஒருத்தரோட உடலை பத்தி அவருக்கு தெரியாது. ஆனா பரமாத்மாவுக்கு எல்லாரையும் தெரியும். சோ இதுல என்ன ஒருத்தருக்கு வேற என்ன பரமபுருஷ அவரு தனது விரிவங்கமான பரமாத்மா. பரமாத்மா என்னது பகவான் கிருஷ்ணருடைய விரிவாக்கம். ஒரு பரமாத்மா 400 ஃபார்ம்ல எல்லாரோட ஹிருதயத்திலையும் அவர் வந்து வசிக்கிறார், இதயத்தில் வீற்றுள்ளார். பரமனை பற்றிய இந்த ஞானமே உண்மையான ஞானமாகும். அப்போ என்னது யாரு ஞானி, அவர் வந்து எல்லாருடைய ஹிருதயத்திலையும் அந்த பரமாத்மா பாக்குறதுனால அவர் வந்து நாய் தின்பவனாக்கா கீழ்ஜாதி நாய் தின்பம் போட்டிருக்கு. அது வந்து யானையா இருக்கட்டும் பசுவா இருக்கட்டும், அப்புறம் யாரை பார்த்தாலும் வந்து அவர் வந்து சமதர்ஷனமா இதா பாக்குறாரு. ஏன்னா வேறுபாடே இல்லை, பாக்குறதுக்கு டிஃப்ரெண்டா இருக்கலாம். ஒரு இது உடல்ல பார்த்ததுனாக்கா எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும். உடலில் கீழ்ஜாதியின் இங்க போட்டிருக்கேன். பிராமணனின் உடலிலும் கீழ்ஜாதியின் உடலிலும் பரமாத்மா வீற்றுள்ளார். ஜட இயற்கையின் பல்வேறு குணங்கள் பலதரப்பட்ட பௌதிக படைப்புகளே உடல்கள். ஆனால் உடலில் உள்ள ஆத்மா பரமாத்மா ஒரே ஆன்மீக குணத்தை உடையவர்கள். இது யாரால பார்க்க முடியும்? ஒன்லி பண்டிதா சமதர்ஷினா அப்படின்னு முடியாது. ஒன்லி பண்டிதர்னா என்னது, யார் நல்ல அறிவுள்ள ஞானம் பெற்றிருக்காரோ அவருக்கு தான் வந்து எல்லாரையும் ஈக்குவலா பார்க்க முடியும். அதனால ஞானம் என்னன்னாக்கா அல்டிமேட் இது ஞானம் இஸ் இம்பார்ட்டன்ட். பகவான்ங்கிறது யாருன்னு தெரிஞ்சுக்கணும். எஸ் ராஜேஸ்வரி மாதை படிங்க. ஈகைவர்ஜித சர்கோ ஏஷாம் சாமியே ஸ்திரம் மனக நிர்தோஷம் ஹிமம் பிரக்ம தஸ்மாத் பிரக்மணிதே ஸ்திதாக. இக இவ்வாழ்வில் ஏவ நிச்சயமாக தை அவர்களால் ஜித வெல்லப்பட்டு சர்க்க பிறப்பும் இறப்பும் ஏஷாம் அவர்களது சாமியே சமநோக்கில் சிதம் நிலை பெற்று மனம் நிர்தோஷம் தோஷமில்லாத ஹி நிச்சயமாக சமம் சமத்துவத்தில் பிரம்மனை போன்று தஸ்மாத் எனவே பிரம்மனில் தே அவர்கள் சிதா நிலை பெற்றுள்ளனர். ஒருமையிலும் சமத்துவத்திலும் மனதை நிலைநிறுத்தியவர்கள் பிறப்பு இறப்பின் நியதிகளை ஏற்கனவே வென்றுவிட்டனர். பிரம்மனை போன்றே தோஷமற்று இருப்பதால் அவர்கள் ஏற்கனவே பிரம்மணி நிலை பெற்றவர்கள். பொருளுரை மேலே கூறப்பட்டது போன்று மனதில் சமநிலையுடன் இருப்பது தன்னுறவின் அறிகுறியாகும். அத்தகைய நிலையை உண்மையில் அடைந்தவர்கள் ஜட நியதிகளை கடந்தவர்களாக, குறிப்பாக இறப்பு பிறப்பை கடந்தவர்களாக கருதப்பட வேண்டும். ஒருவன் தன்னை உடலுடன் அடையாளம் காணும் வரை அவன் கட்டுண்ட ஆத்மாவாக கருதப்படுகிறான். ஆனால் தன்னுணர்வின் மூலம் சமத்துவ தளத்திற்கு உயர்த்தப்பட்டவுடன் அவன் கட்டுண்ட வாழ்விலிருந்து முக்தி அடைகிறான். வேறு விதமாக கூறினால் இப்பௌதீக உலகில் மீண்டும் பிறக்க வேண்டிய தேவை அவனுக்கு இல்லை. ஆனால் தனது மரணத்திற்கு பின் ஆன்மீக வாழ்வில் அவன் நுழைய முடியும். விருப்பு வெறுப்பு அற்றவரான கடவுளுக்கு தோஷம் கிடையாது. அதுபோலவே விருப்பு வெறுப்புகளில் இருந்து விடுபடும் போது உயிர் வாழியும் தோஷமற்றவனாகி ஆன்மீக வானில் நுழைய தகுதி வாய்ந்தவனாகிறான். இத்தகையோர் ஏற்கனவே முக்தி அடைந்தவர்களாக கருதப்பட வேண்டும். இவர்களது அறிகுறிகள் கீழே விளக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஆல்ரெடி அந்த மாதிரி இருக்கிறவங்க என்னது ஆல்ரெடி முக்தி அடைந்த ஆத்மா தான். ஏன்னா இந்த இதுல இருந்து இப்பவே பிருந்தாவனத்துக்கு போன கிடையாது. இப்ப இங்க இருக்கும் போதே அவங்களுக்கு வந்து முக்தி கிடைச்சா போலதான். ஏன்னா எல்லாரையும் சமதர்சனமா பாக்குறாரு. அப்புறம் என்னது வேற என்ன கொடுத்திருக்கு, குறிப்பாக பிறப்பு அவ வந்து பிறப்பு இறப்ப வந்து அதுலயும் கடந்து போயாச்சா. அப்புறம் என்ன கொடுத்திருக்கு, மேலும் ஒரு போன்ற மனித சம நிலையில் இருப்பது தன்னை ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல மறந்தே படுறது. இங்க வரத்துக்குள்ள ஒருவன் தன்னை உடலுடன் அடையாளம். நான் பாடி, நாம் இந்த என்னோட பாடி நம்ம வந்து பாடிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம ஆத்மாவை மறந்துட்டோம்னாக்கா அவன் தான் பந்தப்படுறான். ஆனா இந்த மாதிரி வந்து ஞானி எப்படி பண்ணுவார், அவருக்கு எப்பவுமே நாம் ஒரு ஆத்மாங்கிற எண்ணம் தான் இருக்கும். பாடியில வந்து அவ்வளவு இது இருக்காது, கவனம் இருக்காது. ஸோ ஹீஸ் அ என்லைட்டன்டு சோல். அவங்களதான் வந்து என்லைட்டன்ட் சோல் சொல்லுவாங்க.
ஆல்ரெடி முக்தி அடைந்தவர்களாக கருதப்பட வேண்டும். இவங்களது அறிகுறிகள் கீழே இங்க கொடுத்திருக்க அடுத்த ஸ்லோகத்துல. எஸ், கமலவாணி மாதாஜி வந்துட்டீங்களா? எப்படிங்க மாதாஜி? நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரே ஒரு நிமிஷம் மாதாஜி. கிருஷ்ணா கோகிலா மாதாஜி, ஒரே ஒரு நிமிஷம். கோகிலா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. கோகிலா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. நம்ம கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? ஆமாங்க மாதாஜி, நான் ஆக்சுவலா பக்தி சதாச்சர் லிங்க் தேடிட்டு இருந்தேங்க மாதாஜி. வந்துருச்சு, பரவாயில்லைங்க மாதாஜி. இல்ல நான் இன்னைக்கு நடந்துட்டு கேக்குறேன். அது பக்தி சதாச்சாரம் நடந்துட்டு இருக்குமே. உஷா மாதாஜி இல்ல, உஷா மாதாஜி இப்ப யாரு இருக்கிறா? செல்வம் பிரபுஜி யாரு எடுக்கிறாங்க எனக்கு தெரியலையே. செல்வம் பிரபுஜி தாங்க மாதாஜி இருக்கிறாங்க. இப்ப அந்த இல்லையா அவங்க கிட்ட? பாலாஜி பிரபுஜிட்ட கேளுங்க. ஓகேங்க மாதாஜி, பரவாயில்லைங்க மாதாஜி. நான் இன்னைக்கு நீங்க அட்டெண்ட் பண்ண கூடாது, பட் யூ வில் பீ மிஸ்ஸிங் அது இல்லையா, அதனால சொன்னேன். நீங்க இங்க அட்டெண்ட் பண்றது பத்தி ஓகேங்க மாதாஜி. ஓகேமா. ஹரே கிருஷ்ணா. நல்லா இருக்கீங்களா மாதாஜி? என்னமா மாதாஜி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேங்க மாதாஜி. நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேங்க மாதாஜி. இப்போ நான் ஒரு வாய்ஸ் கூட கேட்டது இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் நான் கேக்குறேன். பட் ஐ நோ யூ ஆர் a young girl னு எனக்கு தெரியும். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, யாரு படிக்கிறா சொன்னேன்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கமலவாணி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நான் முயற்சி பண்றேன் மாதாஜி. ராங் அர்த்தத்திற்கும் செய்யுங்க. நோ ப்ராப்ளம். அங்க கேளுங்க. இன்னைக்கு வரல, கல்யாணத்துக்கு போயிருந்தீங்க இல்லையா? ஆமாங்க மாதாஜி. வந்துட்டீங்களா கேட்டேன். கல்யாணத்துலாம் போயிட்டு வந்துட்டீங்களா? எல்லாம் போயிட்டு சிறப்பா முடிச்சு மாதாஜி. நீங்க இப்ப படிக்கும் போது இது படிங்க மாதாஜி. இங்க இருக்க பாருங்க, ஸ்லோகம் படிச்சா போல வந்துடும். பிரகர்ஷேத் பிரியம் பிராப்ய ந உத்விஜேத் அப்படி படிங்க. அப்ப உங்களுக்கு அந்த ஸ்லோகம் வந்து ஈஸியா வரும். படிங்க. சரிங்க மாதாஜி. ந பிரகர்ஷேத் பிரியம் பிராப்ய ச அப்ரியம் ஸ்திர புத்தி அசம்போதஹ பிரமவித் பிரஹமணி ஸ்ததிதஹ. ஓகே, இப்போ இது வந்து மீனிங் படிச்சீங்கோ. நான் என்றுமில்லை, பிருஹத் மகிழ்வது, பிரியம் விருப்பமுள்ள, வெரி குட், நல்லா படிக்கிறீங்க, பிராப்ய சூப்பரா படிக்கிறீங்க. பிராப்ய அடைவதால் நான் இல்லை, உத்விஜேத் மனக்கிளர்ச்சி அடைவது, பிராப்ய அடைவதால் ச மேலும், அப்பிரியம் விருப்பமில்லாத, ஸ்திர புத்தி ஸ்திர புத்தியுடைய, அசம்மூட மயங்காத, பிரம்மவித் பிரம்மனை பக்குவமாக அறிந்தவன், பிரம்மனில் ஸ்தித நிலை பெற்றுள்ளான். பிரம்மனை இது பிரம்மவித்ங்கிறது பிரம்மனை பக்குவமாக அறிந்தவன், பிரம்மனில் ஸ்திதக நிலை பெற்றுள்ளான். மீனிங் படிக்கிறோம் இல்லையா, அப்ப என்னதுன்னு தெரியாது. அப்படிங்கிறது வேற விதமா படிச்சிட்டீங்க, பரவாயில்ல. எவன் ஒருவன் விரும்பியவற்றை அடைவதால் மகிழ்வும், விரும்பாதவற்றை பெறுவதால் துயரமும் அடைவதில்லையே. எவன் ஒருவன் ஸ்திர புத்தியுடனும் மயங்காமலும் இறை விஞ்ஞானத்தை அறிந்தவனாக உள்ளானோ அவன் ஏற்கனவே பிரம்மனில் நிலை பெற்றவனாவான். பொருளுரை: தன்னை உணர்ந்த நபரின் அறிகுறிகள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. முதல் அறிகுறி என்னவெனில், உடலே நான் என்னும் தவறான அடையாளத்தில் அவன் மயங்குவதில்லை. தான் இவ்வுடல் அல்ல என்றும் பரமபுருஷ பகவானின் நுண்ணிய பகுதி என்றும் அவன் மிகவும் பக்குவமாக அறிந்துள்ளான். எனவே அவன் தன் உயிருடன் தொடர்புடைய ஏதாவது ஒன்றை அடையும் போது மகிழ்வதோ, சிலவற்றை இழக்கும் போது வருந்துவதோ இல்லை. மனதின் இத்தகு உறுதியான நிலை ஸ்திர புத்தி அல்லது நிலைத்த அறிவு என்று அழைக்கப்படுகிறது. எனவே அவன் ஸ்தூல உடலை ஆத்மா என்று தவறாக எண்ணி மயங்குவதும் இல்லை. ஜட உடலை நிரந்தரம் என்று எண்ணி ஆத்மாவின் இருப்பை மறப்பதும் இல்லை. இந்த ஞானத்தின் மூலமாக பரம உண்மையின் பூரண விஞ்ஞானத்தை அறியும் தளத்திற்கு அதாவது பிரம்மன், பரமாத்மா மற்றும் பகவானை அறியும் தளத்திற்கு அவன் உயர்த்தப்படுகிறான். பரமனுடன் எல்லா விதத்திலும் சமமாகி விடலாம் எனும் தவறான முயற்சியில் ஈடுபடாத அவன் தனது ஸ்வரூப நிலையை பரிபக்குவமாக அறிந்துள்ளான்.
இதுவே பிரம்மனை உணர்தல் அல்லது தன்னை உணர்தல் எனப்படும். இத்தகு நிலையான உணர்வே கிருஷ்ண உணர்வு எனப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னது முதல் ஹரே கிருஷ்ணா என்ன படிச்சல் மாதாஜி. ஒன்லி சான்ஸ்கிரிட் வரும்போது கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறீங்க, வேற ஒண்ணும் இல்ல. பழக்கம் ஆமா ஆமாச்சி, சன்ஸ்கிரிட் பழக்கமே இல்ல மாதாஜி. பட் தமிழ்ல தானே, தமிழ் தானே, ஒழுக்கம். தமிழ். அப்ப படிக்கணும், நல்ல தைரியமா படிச்சோம். சரி, நான் கண்டிப்பா நல்ல சிறப்பா படிக்க கத்துக்கிறேன் மாதாஜி. அப்ப இதுல என்ன அந்த என்ன ஸ்லோகத்துக்கு என்ன மீனிங்னா, எவனொருவன் விரும்பியவற்றை அடைவதால் மகிழ்வும், என்ன கிடைச்சாலும் மகிழ்வுதான். என்ன விரும்பியவற்றை கிடைச்சால் மகிழ்வும், விரும்பாதவற்றை பெறுவதால் துயரமும் அடைவதில்லையோ, எது கிடைச்சாலும் அவன் ஆனந்தம் தான். ஐ வில் நாட் கெட் டிஸ்டர்ப் ஆகவே மாட்டான். எவன் ஒருவன் ஸ்திர புத்தியுடன் மயங்காமலும் விஞ்ஞானத்தை அறிந்தவனுமாக உள்ளானோ அவன் ஏற்கனவே பிரம்மனில் இருக்கிறதே இதுக்கு முன்னாடி அது சொன்னான். ஆல்ரெடி இந்த இந்த ஒரு நம்ம லைஃப்லயே அவன் வந்து முக்தி பெற்ற ஆத்மாவா அவன் வந்து திலங்குவான். இப்படி அவன் எல்லாத்தையும் சமநிலையில பாதிப்பான். இதுக்கு முன்னாடி பார்த்தது பண்டிதா. அவன் வந்து அந்த லைஃப் இந்த இருக்கிற லைஃப்லயும் அவன் வந்து எல்லாமே சேமா பார்ப்பான். முதல் அறிகுறி என்னது? உடலே நான் என்று தவறான அடையாளத்திலிருந்து அவன் வந்து அவன் இஸ் அவுட் ஆஃப் தட். அவன் வந்து ஆத்மா, நாம ஆத்மாதான், பாடிக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லை. அந்த மாதிரி அவன் வந்து நினைவு வச்சுக்கிறான். அப்புறம் என்னது? பக்குவமா இருந்துள்ள. எனவே அவன் ஒரு தன் உயிருடன் தொடர்புடைய ஏதாவது ஒன்றை அடையும் போது மகிழ்வதோ, சிலவற்றை இழக்கும் போது வருந்துவதோ கிடையாது. அவன் வந்து ஈக்வானிமிட்டி சொல்லுவான். சோ இது வந்து சேம் மென்டல் ஸ்டேட்டஸ்ல இருப்பான். சோ அவனுக்கு வந்து ஸ்திர புத்தி, மனதின் இத்தகு உறுதியான நிலைக்கு பெயர் ஸ்திர புத்தி அல்லது நிலைத்த அறிவு என்று அழைக்கப்படுகிறது. எனவே அவன் ஸ்தூல உடலை ஆத்மா என்று இப்ப நம்ம பாடி என்ன போட்டிருக்கோம், இட்ஸ் லைக் ஒரு சட்டை தான் இல்லையா? ஆத்மா வந்து ஒரு சட்டையை போட்டிருக்கு. சோ இதுதான் ஸ்தூல சரீரம். அது வந்து ஸ்தூல சரீரத்தை போயிட்டு நான் அப்படிங்கிறது அவன் நினைக்கிறது கிடையாது. அவன் ஸ்தூல உடலே ஆத்மா என்று தவறாக எண்ணி மயங்குவதும் இல்லை. நம்ம இன்னும் அந்த லெவலுக்கு வரல, நம்ம ட்ரை பண்ணணும். அப்ப என்னது, நம்ம ஸ்திர புத்திக்காரங்க அந்த மாதிரி இருக்காங்க, நம்ம அந்த மாதிரி ட்ரை பண்ணணும். ஜட உடலே நிரந்தரம் என்று எண்ணி ஆத்மாவில் இருப்பை மறப்பதும் இல்லை. ஓகே, அதாவது அப்புறம் வந்து பிரம்மன் பரமாத்மா மற்றும் பகவானே டிஃப்ரெண்ட் வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் பகவான். ஃபர்ஸ்ட் பிரம்மன் நிலையில ஒளி வடிவமா கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க சில பேர் பரமாத்மா ரூபத்துல நம்புறாங்க, 4 கை ரூபத்துல. அப்புறம் பகவான் 2 கை ரூபத்துல நம்புறாங்க. ஆனா எல்லாமே அவன் வந்து சேமா தான் இருக்கு. பரமனுடன் எல்லா விதத்திலையும் சமமாகி விடலாம் என்று தவறான பகவானுக்கு ஈக்குவலா ஆகவே முடியாது. அவனுக்கு வந்து தெரியும் 3 லெவல் இருக்கானா, 3ம் பகவான் தான். ஆனா பகவானுக்கு ஈக்குவல் அது ஏன் இது போட்டிருக்கானாக்கா, இது அத்வைதா வந்து பகவானுடைய இணையறாங்க அப்படிதான் அவங்க சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி கிடையாது. we will always be the servitor of the Lord. சோ என்னும் தவறான முயற்சியில் ஈடுபடாது. பரமனுடன் எல்லா விதத்திலையும் சமமாகி விடலாம் என்னும் தவறான முயற்சியில் ஈடுபடாத அவன் தனது சொரூப நிலையை பரிபக்குவமாக அறிந்துள்ளான். இதுவே பிரம்மனை உணர்தல் அல்லது தன்னை உணர்தல். நான்கிறது யாரு அப்படின்னு அவனுக்கு புரிஞ்சு மாட்டுறது. இத்தகைய நிலையான உணர்வே கிருஷ்ண உணர்வு என்று எனப்படுகிறது. அடுத்து யாரு? கமலவாணி மாதாஜிக்கு அப்புறம் ரமேஷ்குமார் பிரபுஜி படிங்க. படிக்கிற மாதாஜி. 21 பாஹ்ய ஸ்பர்ஷேஷு அசக்த ஆத்மா விந்ததி ஆத்மனி யத் சுகம் சஹ பிரம்மயோக யுக்த ஆத்மா சுகம் அக்ஷம் அக்ஷ்ணுதே. பாக்ய ஸ்பர்ஷேஷு புலனின்பத்தில் அசக்த ஆத்மா பற்றுதல் கொள்ளாதவன் விந்ததி இன்புறுகிறான். ஆத்மனி ஆத்மாவில் எதுவோ சுகத்தை அவன் பிரம்மயோகத்தால் யுக்த ஆத்மா தன்னிறைவு கொண்டு சுகம் அக்ஷம் அளவற்ற அக்ஷயம் அளவற்ற அக்ஷுனதே அனுபவிக்கிறான். மொழிபெயர்ப்பு: இத்தகு முக்தி பெற்ற ஆத்மா ஜட புலனின்பங்களில் கவனப்படுவதில்லை. ஆனால் சமாதி நிலையில் எப்போதும் தன்னுள்ளே சுகத்தை அனுபவிக்கிறான். இவ்விதமாக பரத்தை தியானிப்பதால் தன்னுணர்வு உடையோன் எல்லையற்ற சுகத்தை அனுபவிக்கிறான். பொருளுரை: மிகச்சிறந்த கிருஷ்ண பக்தரான யமுனாச்சாரியார் கூறுகிறார்,
யத் அவதி மம சேதக கிருஷ்ண பாதாரவிந்தே நவ நவ ரஷ தாமன் யுத்யுதம் ரந்தும் அஷித். ஆசி. கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல். இதுதான் footer தான். தத் அவதிபத நாரி சங்கமே சமர்யமானே பவதி முக விகார சூஷ்டு நிஷ்டீவனம் ஸ்ரீ கிருஷ்ணரின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்ட பிறகு அவரின் புது புது ரசங்களை உணரும் நான் காம சுகத்தை பற்றி எண்ணும் போதெல்லாம் அந்நினைவின் மீது காரி உமிழ்கிறேன். மேலும் உன் உதடுகள் வெறிப்பினால் நெளிகின்றன. பிரம்ம யோகத்தில் கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஜட புலனின்பத்திற்கான சுவையை முற்றிலும் இழக்கும் அளவிற்கு இறைவனின் அன்பு தொண்டில் மூழ்கியுள்ளான். ஜடத்தை பொறுத்தவரையில் காமசுகமே மிக உயர்ந்த சுகமாகும். முழு உலகமும் இந்த மயக்கத்தில் தான் சுழன்று கொண்டுள்ளது. இந்த நோக்கம் இல்லையேல் லௌகீக மனிதர்களால் செயல்பட முடியாது. ஆனால் காமசுகத்தை தவிர்க்கும் கிருஷ்ண பக்தன் அஃது இல்லாமலே முழு திறனுடன் செயலாற்ற முடியும். இதுவே ஆன்மீக உணர்வின் சோதனையாகும். ஆன்மீகமும் காமசுகமும் வெவ்வேறு துருவங்கள். முக்தியடைந்த ஆத்மாவாக இருப்பதால் கிருஷ்ண பக்தன் எவ்வித புலனின்பத்திலும் கவரப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா. அவன் முக்தி அடைந்த ஆத்மா இருப்பான். அப்ப அதுல வந்து இந்த பௌதிக இதுல சம்பந்தமா உள்ள உன்னத்திலயும் அவன் வந்து ஈடுபட்டு ஏன்னா அவனுக்கு அதுல எல்லாம் சுகமே கிடையாது. அவன் வந்து கிருஷ்ண உணர்வுல உள்ள சுகம் தான் அனுபவிக்கிறான். இதுக்கப்புறம் இதுதான் யமுனாச்சாரி. ஓகே, அப்புறம் என்னது அளவிற்கு இறைவனின் அன்பு தொண்டில் மூழ்கியுள்ள அவனுக்கு ஜடத்துல உள்ள என்ன சுகங்கள் இருந்தாலும் அவனுக்கு வந்து கவரப்படுறது இல்லை. ஜடத்துல என்ன சுகம் ரொம்ப இம்பார்ட்டண்டா பிரதானம் என்ன கொடுத்திருக்கு? காம சுகம் தான். அது வந்து அவங்களுக்கு ரொம்ப என்னது பிரதானமா அவங்களுக்கு தெரியறது. ஆனா இதுல பக்தி மார்க்கத்துல அவன் இருக்கிறவனுக்கு அந்த மாதிரி எண்ணமே வராது. ஏன்னா இஸ் ஆல்ரெடி டேஸ்டட் பெட்டர் டேஸ்ட். பகவானை நினைத்து அவன் அந்த ஒரு ஆனந்தத்தை இருக்கும்போது இதெல்லாம் காரி உமிழ்கிறான். அந்த ஒரு இது வேர்டு வந்திருக்கேன். உணரும் போது புது புது ரசங்களை உணரும் நான் காமசுகத்தை பற்றி எண்ணும் போதெல்லாம் அந்த நினைவின் மீது காரி உமிழ்கிறேன். சீப் அப்படி தோன்றது அவன். அந்த மாதிரி அவன் வந்து நல்ல ஹை இதுல வந்து விடுறான். இதுவே ஆன்மீக உணர்வுக்கான சோதனை. ஆன்மீகமும் காமசுகமும் வெவ்வேறு துருவங்கள். முக்தி அடைந்த ஆத்மாவாக இருப்பதால் கிருஷ்ண பக்தன் எந்தவித புலனின்பத்தாலும் கவரப்படுவதில்லை. இப்பதான் நேற்றுக்கு தான் நம்ம கிளாஸ் சொன்னோமே. இப்ப நம்ம கிளாஸ்ல தானே சொன்னேன் இல்லையா? ஆமா, நம்ம கிளாஸ்ல தான் நேற்றுக்கு சொன்னோம். இப்ப எல்லாம் மறந்தே போயிடுது இல்லையா? டிவி சீரியல்னா என்னது, என்ன நடக்கிறது ஒண்ணுமே இல்லை. இன்ட்ரெஸ்டே போயிடுது. இன்னும் கொஞ்சம் நியூஸ்ல கொஞ்சம் இருக்கு எனக்கு, என்ன நியூஸ் சொல்லிட்டு அதுவும் விடணும். நானும் ட்ரை பண்றேன். ஆனா இருந்தாலும் உலகத்துல என்ன நடக்கிறதுன்னு தெரியணுமே, கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அது ரொம்ப எல்லாம் பார்க்க மாட்டேன், பட் இருக்கு அது கொஞ்சம். அதுவும் விடுபடணுங்கிற பிரபுபாத் என்ன சொல்றாரு, அதெல்லாம் ஊர்வம்பு. எனது ஊர்வம்புக்கு பேசிட்டு அதை பத்தி கேட்பானே, கிருஷ்ண உணர்வுல இருந்தா போறேன். அது சொல்றது கரெக்ட் தான். அதை கேட்டுன்னு இருக்கிறது இன்னும் ஒரு 2 மாதம் ஆயிடும் எனக்கு. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வந்து வெரி பெட்டர் பிளாட்ஃபார்ம்ல இருக்கோம் நம்ம கிருஷ்ண உணர்வு. எஸ், அடுத்தது சத்யபாமா மாதாஜி, அப்புறம் செல்வம் படிச்சு. சத்யபாமா மாதாஜி இருக்கு இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏஹி சம்ஸ்பர்ஷஜா போக துக யோயை தே ஆதி அந்த வந்த கௌந்தேய ந தேஷு ரமதே புதக. அவர்கள் நிச்சயமாக சம்ஸ்பர்ஷஜக ஜட புலன்களின் தொடர்பினால் போகா இன்பம் துக்க துன்பம் போயை மூலமாக போகா இன்பம் துக்க வந்து துன்பம். இது தப்பா? இது துக்க இஸ் கரெக்ட். யோனய மூலமான புக்ல என்ன கொடுத்திருக்கு? புக்ல வச்சிருக்கிறவா சொல்லட்டும் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஜானி மாதாஜி வேற யாரு படிச்சாங்க? இப்போ புக்க பார்த்து படிச்சாங்களே. துக்க துன்பம் யோனய மூலமான போகா இன்பம் தானே. போகா இன்பம் துக்க துன்பம்.
போகா இன்பம் துக்க துன்பம் அதான் இதுல வந்து யோனையன மூலமான அப்படிதான் போட்டிருக்கு. அதெல்லாம் கரெக்டா இருக்கு. ஒன்லி துக்கம் வந்து இன்பம் போட்டிருக்கு. அத வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். படிச்சு துக்கம் துன்பம். படிங்க. துக்க துன்பம் யோனைய மூலமான ஏவ நிச்சயமாக தே அவை ஆதி முதல் அந்த முடிவு வந்த உட்பட்டுமில்லை தேஷு அவற்றில் ரமதே மகிழ்வடையது புதக புத்தியுடையவர். மொழிபெயர்ப்பு ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றில் மகிழ்ச்சி அடைவதில்லை. பொருளுரை பௌதிக புலன்களின் தொடர்பால் உண்டாகும் பௌதிக புலன் இன்பங்கள் தற்காலிகமானதாகும். ஏனெனில் உடலே தற்காலிகமானதுதானே. முத்தி பெற்ற ஆத்மா நிலையற்ற எதிலும் ஆர்வம் கொள்வதில்லை. திவ்யமான ஆனந்தின் மகிழ்ச்சியினை நன்றாக அறிந்துள்ள முக்தி பெற்ற ஆத்மா பொய்யான இன்பத்தை தூய்ப்பதற்கு எவ்வாறு சம்மதிக்க முடியும்? பத்ம புராணத்தில் பின்வருமாறு கூறப்படுகிறது. ரமந்தே யோகின அனந்தே சக்யானந்த சித்தாத்மி இதி ராம பதே நாசௌ பரம பிரம்மா விதியதே. யோகிகள் பூரண உண்மையிலிருந்து அளவற்ற இன்பத்தை அடைகின்றனர். எனவே பரமபூர்ண உண்மையான முழுமுதற் கடவுள் ராம என்றும் அறியப்படுகின்றார். ஸ்ரீமத் பாகவதத்திலும் 5.51 பின்வருமாறு கூறப்படுகிறது. நியாயம் தேகோ தேக பஜாம் நிருலோக வாஜாம் நிர்லோக கஷ்டான காமான் அர்ஹத விடே பஜாம் ஏ தபோதிவ்யம் புத்திரக ஏன சத்வம் சுத்யேத் யஸ்மாத் பிரம்ம சௌக்கியம் துவனந்தம். எனது அன்பு மகன்களே, புலனின்பத்திற்காக கடினமாக உழைக்க வேண்டிய அவசியம் மனித பிறவியில் இல்லை. மலத்தை உண்ணும் பன்றிக்கு கூட இவ்வின்பம் கிடைக்கத்தானே செய்கிறது. மாறாக இவ்வாழ்வில் நீங்கள் தவங்களை புரிந்து உங்களது நிலையை தூய்மைப்படுத்த வேண்டும். அதன் பலனாக அளவற்ற திவ்யமான ஆனந்தத்தை உங்களால் அனுபவிக்க முடியும். எனவே உண்மையான யோகிகளும் கற்றறிந்த ஆன்மீகளும் பௌதிக வாழ்வின் சுழற்சிக்கு காரணமாக விளங்கும் புலனின்பங்களால் கவரப்படுவதில்லை. ஒருவன் எந்த அளவிற்கு ஜட இன்பங்களில் மயங்குகின்றானோ அந்த அளவிற்கு அவன் ஜட துன்பங்களால் சூழப்படுவான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா இந்த ஜட உலகத்துல வந்து எது வந்து ஆனந்தம் நினைக்கிறோமோ அது வந்து நிலைத்து இருக்கிற ஆனந்தம் கிடையாது. அதுல துன்பம் வரும். கண்டிப்பா அது வந்து ஒரு ஆனந்தம் இருக்கும், இம்மிடியட்டா அது வந்து ஒரு துன்பத்துல கொண்டு போய் விடும். ஒரு மயக்கத்துலதான் வந்து அது வந்து நம்ம ஆனந்தமா படுறது. அப்ப அந்த ஜட இன்பத்துல வந்து இவங்களுக்கெல்லாம் யாரு இந்த ஆத்மா போட்டுருக்கு பேரு அழகா போட்டு முக்தி பெற்ற ஆத்மா. ஆல்ரெடி முக்தி பெற்ற இந்த இதுல ஜீவிதத்திலேயே அவன் வந்து முக்தி பெற்ற இது அவனுக்கு கிடைச்சாச்சு. அந்த மாதிரி முக்தி பெற்றாருன்னா இந்த பொய்யான இன்பத்துக்கெல்லாம் அவன் வந்து இப்ப இடம் கொடுக்க மாட்டான். எவ்வாறு சம்மதிக்க முடியாமோ? பிகாஸ் இஸ் ஆல்ரெடி டெஸ்டட் பெட்டர் இது. அப்புறம் என்னது யோகிகள் பண்ண உண்மையிலிருந்து அளவற்ற இன்பத்தை அடைகின்ற. எனவே பரமபூர்ண உண்மையான முழுமுழுத கடவுள் ராமா என்று அறியப்படுகின்றார். அதுதான் கொடுத்திருக்கேன். முக்தி பெற்ற ஆத்மா நிலையற்ற எதிலும் ஆர்வம் கொள்வதில்லை. ஏன்னா நம்ம பௌதிக இதுல வந்து ஆத்மா சுகங்கள்லாம் வந்து நிலையற்றது, டெம்பரரி தான். இந்த டெம்பரரி ஹாப்பினஸ்க்கு வந்து அவங்க வந்து இணைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஆல்ரெடி திவ்யமான ஆனந்தத்தின் மகிழ்ச்சியை நன்றாக அறிந்திருக்கார். அதுல வந்து அவங்க வந்து நிலைத்திருக்கான். எஸ். அடுத்தது பிரபுஜி நீங்க தான் படிக்கணும். செல்வம் பிரபுஜி படிங்க. செல்வம் பிரபுஜி இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. சக்னதி ஹைவ யேஹ சோடும் பிராக்ஷரீர விமோக்ஷனாத். சரீரம் சொல்றோமே அதுதான் ஷரீர. பிராக்ஷரீர விமோக்ஷனாத் காமாக்ரோத்பவம் வேகம். ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. நான் சொன்னேன்னு நினைச்சுக்கோங்க. காம குரோத உத்பவம். குரோதன கோபம். காமக்ரோதபவம் உத்பவம் வேகம் சயுக்த சசுக்கிரணர.
மீனிங் சசுகி நரக ஷக்னோதி செய்ய முடியும் இக ஏவ இந்த உடலில் எவனொருவன் சோடும் பொறுத்து கொள்ள தாக் முன் ஷரீர உடல் விமோக்ஷனாத் விடுவதற்கு காமம் குரோத கோபம் உத்பவம் இருந்து உண்டாகின்ற வேகம் உந்துதல் அவன் யுக்த மெய்மறந்த நிலையில் அவன் சுகி சுகமான நர மனிதன். மொழிபெயர்ப்பு: ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பெற்று பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவனாவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். பொருளுரை: தன்னுணர்வு பாதையில் நிலையான முன்னேற்றம் பெற விரும்பினால் பௌதீக புலன்களின் உந்துதல்களை கட்டுப்படுத்த அவசியம் முயற்சி செய்ய வேண்டும். பேச்சின் உந்துதல், கோபத்தின் உந்துதல், மனதின் உந்துதல், வயிற்றின் உந்துதல், பாலுறுப்பின் உந்துதல், நாக்கின் உந்துதல் என பல்வேறு உந்துதல்கள் உள்ளன. இந்த பல்வேறு புலன்கள் மற்றும் மனதின் உந்துதல்களை கட்டுப்படுத்துபவன் கோஸ்வாமி அல்லது சுவாமி என்று அழைக்கப்படுகிறான். இத்தகு கோஸ்வாமிகளின் புலன்களின் உந்துதல்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டு பூரண கட்டுப்பாடுடன் கூடிய வாழ்க்கை வாழ்கின்றான். திருப்தியுறாத பௌதீக ஆசைகள் கோபத்தை உண்டாக்குகின்றன. அதனால் மனம், கண்கள், மார்பு ஆகியவை கிளர்ச்சியடைகின்றன. எனவே இவ்வுடலை விடும் முன்பே இந்த உந்துதல்களை அடக்குவதற்கு பயிற்சி செய்ய வேண்டும். இதை செய்யக்கூடியவன் தன்னை உணர்ந்தவனாக அறியப்படுகிறான். அவன் தன்னுணர்வின் தளத்தில் மகிழ்ச்சியாக உள்ளான். ஆசையையும் கோபத்தையும் அடக்க பெருமுயற்சி செய்ய வேண்டியது ஒரு ஆன்மீகவாதியின் கடமையாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அவன் கட்டுப்படுத்த அவன் ஆக்சுவலி ஆன்மீகத்துல இருக்கிறவன் ஈஸியா கட்டுப்படுத்தவும் முடியும். அவனால பன்னுணர்வு பாதையில் அவன் நிலையான முன்னேற்றம் பெற விரும்பினால் இதெல்லாம் பௌதிக புலன்களை அவன் கட்டுப்படுத்ததான் வேணும். ஆனா ஈஸியா ஆகிடும். ஏன்னா இது பெட்டர் டேஸ்ட் கிடைக்கிறதுனால அதுல எல்லாம் விட்டு போயிடுவாங்க. அவசியம் முயற்சி செய்வாங்க. அப்ப என்னெல்லாம் உந்துதல் நிறைய போட்டுக்கணும். சில பேருக்கு பேசாம இருக்கவே முடியாது. அவங்க சொல்றதுக்குள்ள ரெடியா பேசுவாங்க. கொஞ்சம் காது கொடுத்து கேட்கலாம். சரி, அந்த வாச்சோ வேகம் மனசோ குரோத வேகம் அந்த எங்களுக்கு நெக்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். சோ அதெல்லாம் நிறைய இதுல எல்லாம் கொடுத்துருக்கு. அதை பார்த்தே நம்ம கொஞ்சம் கத்துக்கலாம். பேச்சில் ஒரு கண்ட்ரோல் வேணும், கோபத்துல வரும். ஆனா அதெல்லாம் உண்டும் நம்மள. கோபப்படு, பேசு, மனதை என்ன சொல்லணும், எல்லாத்தையும் இன்வால்வ் பண்ண, வயிறு அதை விட அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு சொல்லிட்டு எல்லாம் பால் உறுப்பு, நாக்கு, அதான் பேசுறதுக்கு, சாப்பிடறதுக்கு, இதெல்லாம் உந்துதல் இருக்கும். எல்லாத்தையும் ஒரு கண்ட்ரோல் வேணும். ஏன்னா பல்வேறு உந்துதல்கள் உள்ளன. இந்த பல்வேறு புலன்கள் மற்றும் மனசையும் நல்லா கட்டுப்படுத்தபவன். அவனுக்கு என்ன பேரு? கோஸ்வாமி அப்படின்னு பேரு. யார் சென்சஸ் கண்ட்ரோல் பண்றவங்களோ அவங்களுக்கு பேரு கோஸ்வாமி அல்லது சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். கோஸ்வாமிகள் புலன்கள் எல்லா உந்துதல்களையும் முற்றிலும் விடுபட்டு பூர்ண கட்டுப்பாட்டுடன் புதிய வாழ்க்கையை வாழ்கிறார். எஸ். அப்புறம் அந்த திருப்தியுறாத பௌதிக ஆசைகள் கோபத்தையும் உண்டாக்கிடும். நம்ம பௌதிக வாழ்க்கையில என்ன ஆகுது? ஒண்ணுமே திருப்தி ஆகாது. எது ஒரு ஆசை காமமா இருந்தா கூட அந்த ஆசை சரி ஏதோ அது பண்ணி முடிச்சுன்னா, ஏதோ சாப்பாடுக்கு ஏதோ பண்ணி முடிச்சு அந்த திருப்தி ஆகுமா? இல்ல, இன்னும் என்னது, அந்த தீயில நெருப்புல இது போடுவோமே, எண்ணெய் போட்டு நெய் போட்டு அப்படி இன்னும் எரியுமே, அந்த மாதிரி அது திருப்தியே படாது. அந்த மாதிரி உள்ள பௌதிகத்துல உள்ளது அந்த ஆசைகள்லாம் அந்த மாதிரி. சோ அதுல இருந்து விடுபடணும். அது என்ன ஆகும்? அது அப்புறம் எக்ஸ்பெக்டேஷன் வரும், அதுல இருந்து கோபம் வரும். அப்படி நம்ம அந்த ஸ்லோக்கால எல்லாம் பார்க்கலாம். அந்த மாதிரி வரும். அதனால மனம், கண்கள் எல்லாத்தையும் அதுவும் எல்லாம் கிளர்ச்சி ஆகி எல்லாமே ஒரு பிபி, மெயினா பிபி ஏறிடும். எனவே உடலை விடும் முன்பே நம்ம இதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணி நல்ல தளத்துல இருக்க வேண்டும். மகிழ்ச்சியாக உள்ள ஆசையும் கோபத்தையும் அடக்க பெருமுயற்சி செய்ய வேண்டியது ஒரு ஆன்மீகவாதியின் கடமையாகும். ஆனா விடுபட்டுடும் அவனுக்கு ஈஸியா. இ வில் கம் அவுட் ஆஃப். ஒரு ரவுண்ட் ஆயிடுத்து இல்லையா நம்மளோட. இப்போ ஜானி மாதாஜி படிப்போம். போயாச்சு. ஐஸ்வர்யா மாதாஜி போயாச்சு. இருக்கேடா ஜானி மாதாஜி? இருக்கேன் மாதாஜி. அது மியூட்ல பண்ணி வைக்க வேண்டியிருக்குல்ல, அதனாலதான் எனக்கு. ஸ்லோகம் 23 தானம்மா? 24. யோந்த சுகோந்தர் ஆராமஸ் ததாந்தர் ஜோதிர்யேவய சயோகி பிரம்ம நிர்வாணம் பிரம்மபூதோ திகச்சதி. எவனொருவன் அந்த சுகம் தனக்குள் சுகமாக, அந்த ஆராம தனக்குள் செயல்பட்டு இன்புறுதல், ததா கூட அந்த ஜோதி தனக்குள் பார்ப்பவன், ஏவ நிச்சயமாக, எவனொருவன் அவன் யோகி
பிரம்ம நிர்வாணம் பரத்தில் முக்தி, பிரம்மபூத தன்னுணர்ந்த நிலையில் அதிகச்சதி அடைகின்றான். எவனொருவன் தனக்குள் சுகமாக உள்ளானோ, தனக்குள் செயல்பட்டு இன்புறுகின்றானோ, தனக்குள் பார்வையை செலுத்துகின்றானோ, அவனே உண்மையில் பக்குவமான யோகி ஆவான். அவன் பரத்தில் முக்தி பெற்று பரத்தையே அடைகின்றான். பொருளுரை: தனக்குள் இன்பத்தை காணவில்லையெனில் மேலோட்டமான இன்பத்தை தரும் வெளிப்புற செயல்களிலிருந்து எவ்வாறு ஓய்வு பெற முடியும்? முக்தி பெற்றவன் உண்மையான அனுபவத்தினால் மகிழ்ச்சியை சுழிக்கிறான். எனவே அவனால் எங்கு வேண்டுமானாலும் தனியாக அமைதியாக அமர்ந்து வாழ்வின் செயல்களை தனக்குள் அனுபவிக்க முடியும். அத்தகு முக்தி பெற்றவனுக்கு வெளிப்புறத்தில் உள்ள பௌதிக சுகத்தில் இனிமேல் ஆசை இல்லை. இந்நிலையே பிரம்மபூத என்று அறிவிக்கப்படுகிறது. இந்நிலையை அடைந்தவன் முழுமுதற் கடவுளிடம் திரும்பி செல்வது நிச்சயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ பிரம்மபூத ஸ்டேஜுக்கு வந்துடுறான். யாரு? கிருஷ்ணா கான்சியஸ் இருக்கிறவன். ஏன்னா அவனுக்கு வந்து அவன் வந்து என்னது இன்பம் தரும் வெளிப்புற அவன் வந்து சில உள்ளூரே அவன் வந்து வெரி ஹாப்பி. அவனுக்கு ஏதோ ஒரு பொருள் கிடைச்சதான் ஹாப்பின்னு கிடையாது. இஸ் இன்டர்னலி வெரி ஹாப்பி. அப்ப அவனோட செய்கைகள் எல்லாம் ஹாப்பினஸ் தெரியும். இப்ப நம்மளுடைய அந்த மாதிரி தானே ஒருத்தர் வந்து சோர்ந்து உட்கார்ந்து இருப்பான். ஏன்னா மனசுல ஒரு விரக்தி இருக்கும். அது என்ன மூஞ்சியில தெரியும். யாரு வந்தாலும் வெள்ளன்னு விழுவான். அவன்கிட்ட எதுக்கு சண்டை போடுறான், எந்த கத்துறானே ஒரு மீனிங்கே இருப்பாது. சோ எனக்கு இதுல when I was working, பாஸ் ரொம்ப கோச்சு நிலம் பண்ணார். அப்பவே நான் அந்த காலம் I was young at that time, maybe 35, 36, 37 இருந்திருக்கேன். அப்ப எனக்கு வந்து ஏதோ புக் நான் படிச்சதுனால யாருக்கு தன்னோட இதுல வந்து அந்த கண்ட்ரோல் இல்லையோ, தனக்கு வந்து என்னது he is unable to control, he is unable to do something and வந்து வேலை பண்ணி வாங்க தெரியல. அவனுக்கு இயலாமை, அவனுக்கு இயலாமை. அந்த இயலாமை எப்படி காட்டுவான்? கோவத்தால தான் காட்டுவான். he himself is not a capable. அதுக்கு அவன் வந்து வெளிப்படுத்துறது எப்படின்னா கோவத்தால அவன் வெளிப்படுத்தான். அந்த இதை படிக்கும்போது நான் கூலா இருப்பேன். லேடிஸ் எல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாரு அவரு. ஜென்ஸ் எல்லாம் போச்சுன்னா மூஞ்சிலே விட்டுறிவார் ஃபைல் எல்லாம். சோ எனக்கு அப்பவே நான் வந்து சாந்தியா தான் இருப்பேன். வந்து is not capable of handling things. அதனால அவனுக்கு கோவம் இருக்கும். சோ இதுல என்ன கொடுத்துருக்குனாக்கா எங்கேயோ போயிடுச்சு பௌதிக. சோ அவன் வந்து நல்ல முக்தி பெற்ற இது ஆத்மா என்ன நினைக்கிறான், அவன் வந்து உள்ளூரே ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கான். ஒரு பொருள் கிடைச்சாதான், இல்ல மாலை ஜபம் பண்ணினாதான், அந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. இஸ் ஆல்வேஸ் ஹாப்பி ஃப்ரம் இன்டர்னல். அதுதான் போட்டிருக்கு. என்னது முக்தி பெற்றவன் உண்மையான அனுபவத்தினால் மகிழ்ச்சியை சுகிக்கிறான். எனவே அவனால் எங்கு வேண்டுமானாலும் வேற என்ன போட்டிருந்தேன், மேலோட்டமான தனக்குள் இன்பத்தை காணவில்லை எனில் மேலோட்டமான இன்பத்தை தரும் வெளிப்புற செயல்களில் இருந்து எவ்வாறு ஓய்வு பெற முடியும்? நமக்குள்ள ஒரு சந்தோஷத்தை வச்சுனாதான். அப்புறம் வெளிப்புற சந்தோஷம் அது எது வந்தா சரி, வரலன்னா சார் he is always happy. ஆனா தன் உள்ளே சந்தோஷம் இல்லைன்னா வெளிப்புற இதுல இருந்து நம்ம அவனுக்கு எப்படி சந்தோஷம் வரும்? சோ அவன் அதுல எல்லாம் கடந்து போயாச்சு. அவன் எப்பவுமே இன்டர்னலி இஸ் வெரி ஹாப்பி. எனவே அவனால் எங்க வேண்டுமானாலும் தனியாக அமைதியாக இது அமர்ந்து என்ன வேணும் பண்ண முடியும். அவன் போற இடத்துல ஒரு பாசிட்டிவிட்டி வைப்ஸ கூட அவன் இன்னொருத்தால் ஸ்ப்ரெட் பண்ணிடுவான். போற இடத்துல எல்லாம் அவன் ஜாலியா எல்லாருக்கும் ஒரு சோர்ந்து உட்கார்றவங்க கூட நல்லா எழுந்துட்டு நல்லா ஆக்டிவா இருக்க ஆரம்பிச்சிடும். தனக்குள்ள அனுபவிக்க முடியும். அத்தகு முக்தி பெற்றவனுக்கு வெளிப்புறத்தில் உள்ள பௌதிக சுகத்தில் இனிமே ஆசை இல்லை. அவனுக்கு வந்து அந்த இதெல்லாம் இட் டசன்ட் மேட்டர் டு. துக்கம் வந்தாலும் சரி, சுகத்திலையும் கூட இருந்தா சுகம் வந்துடுதே நம்ம அனுபவிக்கணும். ஏன்னா உள்ள ஆல்ரெடி அவன் வந்து ஹாப்பியா இருக்கான். இந்நிலையில் அவனுக்கு என்ன பேரு? பிரம்மபூதா என்று அவனுக்கு பேரு. ஒரு ஸ்லோகத்தை ஒரு வேர்டு வருது. இந்நிலையை அடைந்தவன் முழுமுதல் கடவுளிடம் திரும்பி செல்வது நிச்சயம். இப்ப உங்களோட அந்த இது குவிஸ், அந்த இது கொஸ்டின் ஆன்சர்ஸ்ல இதெல்லாம் வரலாம். யாரு பிரம்மபூதா அப்படின்னு கேட்கலாம் சான்ஸ் இருக்கு. எஸ், ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லபந்தே பிரம்ம நிர்வாணம் ருஷ்யசேன கல்மஷக சின்னத்வைதாயதாத்மனக சர்வபூத ஹிதேரதக. லபந்தே அடைகின்றான், பிரம்ம நிர்வாணம் பரத்தில் முக்தி, ருஷ்ய தனக்குள் செயல்படுவோர், ஷீன கல்மஷகா எல்லா பாவங்களில் இருந்து விடுபட்டவன், சின்ன கிளித்தெறிந்து, துவைதா இருமை, யத ஆத்மனக தன்னுணர்வில் ஈடுபட்டவன், சர்வபூத எல்லா உயிர்களின் இதே நல்ல சேவையில் ரதக ஈடுபடுகின்றான். யாரெல்லாம் சந்தேகத்தினால் எழும் இருமைகளுக்கு அப்பாற்பட்டுள்ளனரோ, மனதை உள்நோக்கி ஈடுபடுத்தியுள்ளனரோ, மற்ற உயிர்வாளிகளின் நலனிற்காக பாடுபடுவதில் எப்போதும் முனைப்புடன் உள்ளனரோ, எல்லா பாவங்களில் இருந்தும் விடுபட்டுள்ளனரோ, அவர்கள் பரத்தில் முக்தி அடைகின்றனர். பொருளுரை:
கிருஷ்ண பக்தியில் முழுமையாக ஈடுபட்டுள்ளவனை மட்டுமே உலகில் உள்ள எல்லா உயிர்வாளிகளுக்கும் நற்பணி செய்பவன் என்று கூற முடியும். எல்லாவற்றின் மூலம் கிருஷ்ணரே என்னும் ஞானத்தை எப்போதும் ஒருவன் உண்மையாக அடைகின்றானோ அப்போது அத்தகு உணர்வில் செயல்படும் போது அவன் அனைவருக்காகவும் செயலாற்றுகின்றான். கிருஷ்ணரே பரம அனுபவிப்பாளர், பரம உரிமையாளர், பரம நண்பர் என்பதை மறந்துள்ளதே மனித குலத்தின் துன்பங்களுக்கு காரணம். எனவே மனித குலத்தின் இடையே இவ்வுணர்வை புதுப்பிப்பதற்காக செய்யப்படும் செயலே மிக உயர்ந்த சமூக சேவையாகும். பரத்தில் முக்தி அடைந்தவனாக இல்லாத நிலையில் ஒருவனால் இத்தகு முதல் தர சமூக நலத்தொண்டில் ஈடுபட முடியாது. கிருஷ்ண பக்தனுக்கு அவரது ஒப்புயர்வற்ற நிலையில் எவ்வித சந்தேகமும் இல்லை. எல்லா பாவங்களில் இருந்தும் விடுபட்டிருப்பதால் அவனிடம் எந்த சந்தேகமும் கிடையாது. இதுவே தெய்வீக அன்பின் நிலையாகும். மனித சமுதாயத்திற்கு உடல் சம்பந்தமான தொண்டுகளை மட்டும் செய்வதில் ஈடுபட்டுள்ளவன் உண்மையில் எவருக்குமே உதவி செய்ய முடியாது. வெளிப்புற உடலுக்கும் மனதிற்கும் தரப்படும் தற்காலிக நிம்மதி திருப்திகரமானது அல்ல. முழு முதற் கடவுளான உறவை மறைந்திருப்பதே வாழ்க்கை போராட்டத்தின் துன்பங்களுக்கான மூல காரணம் என்பதை அறிய வேண்டும். கிருஷ்ணருடனான தனது உறவை முழுமையாக உணர்ந்தவன் ஜட உலகில் வசிக்கும் போதிலும் முக்தி பெற்ற ஆத்மாவாவான். ஜட உலகில அவன் வாழும் போதே அவன் வந்து முக்தி பெற்ற ஆத்மாவாகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகால கொடுத்திருக்கு. அப்படி என்ன கொடுத்திருக்கேன், இது கிருஷ்ண பக்தி முழுமை ஓகே உலகில் உள்ள எல்லா உயிர்வாழிகளுக்கும் நற்பணி செய்யறவன் என்று கூற முடியும். யாரு வந்து அந்த மாதிரி முக்தி பெற்ற ஆத்மா தான் வந்து உலகில் என்ன அவன் பண்ணாலும் அவன் வந்து உலகில் உள்ள எல்லா உயிர்வாழிகளுக்கும் நற்பணி செய்கிறான். வேற இந்த பௌதிக சம்பந்தமா வந்து யார் பண்றாங்களோ நல்லது பண்றேன்னு நினைச்சிட்டு பண்ணுவோம். ஆனா அது பாடி டு பாடி சம்பந்தமா தான் இருக்கும். ஒருத்தனோட வந்து அவனை நல்லா தெரியும், அவன் வந்து ஆத்மா சம்பந்தமா அவன் பண்ண மாட்டான். அதான் கொடுத்திருக்கு இதுல. பரத்தில் முக்தி அடைந்தவனாக இல்லாத நிலையில் ஒருவனால் இத்தகைய முதல் தர சமூக நலத்தொண்டில் ஈடுபட முடியாது. நம்ம ஒன்லி கிருஷ்ணா கான்சியஸ் பீப்புள் கேன் டூ தட். சமூக நலத்தொண்டு அவன் பண்ணினா என்னது எதிர்பார்ப்பே இருக்காது. ஏன்னா எல்லாத்தையும் அவன் ஆத்மா தான் பாக்குறான். அவன் ஓனர்ஷிப் கிடையாது, ப்ரொப்ரைட்டர்ஷிப் கிடையாது. எல்லாம் நம்ம எது பண்றான் ஐம் சர்வீட்டர். அவன் அந்த எண்ணத்துல பண்ணும்போது என்னது அவன் வந்து ஈஸியா அவன் வந்து இது தொண்டு கரெக்டா அவன் பண்ணிட்டு இருப்பான். வேற இது சமூக நலத்தொண்டில் கிருஷ்ண பக்தனுக்கு அவரது ஒப்புயர்வற்ற நிலையில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபட்டு இருப்பதால் அவனிடம் எந்த சந்தேகமும் கிடையாது. இதுதான் பிடிக்கும். மனித சமுதாயத்திற்கு உடல் சம்பந்தமான தொண்டுகளை மட்டுமே செய்வதில் ஈடுபட்டுள்ளவன் உண்மையில் எவருக்குமே உதவி செய்ய முடியாது. ஒருத்தன் ரொம்ப அவனுக்கு எனக்கு தெரியும் அவனுக்கு ஹெல்ப் பண்றேன் எல்லாம் பண்ணிட்டு இருப்போம். கொஞ்சம் ஒரு கிளாஷ் வந்தா கூட அவன் பண்ணவே மாட்டான். ஏன்னா அவன் உடலுக்கு உடல் சம்பந்தத்தை தான் பாக்குறான். ஆனா வந்து உள்ள ஆத்மான்னு அவன் பாக்குறது கிடையாது. வெளிப்புற உடலுக்கும் மனதிற்கும் தரப்படும் தற்காலிகமான நிம்மதி திருப்திகரமானதல்ல. அவன் வந்து சோல் டு சோல் அவன் வந்து கனெக்டே பண்ண மாட்டான். அவன் வந்து பாடி டு பாடி கனெக்ட்ல தான் அவன் வந்து இன்னொருத்தளுக்கு சேவை பண்ணிட்டு இருப்பான். அது வந்து ஃபார் எவர் அது வந்து நீடிக்கவும் செய்யாது, அது சந்தோஷத்தை கொடுக்கவும் செய்யாது. முழுமுதற் கடவுளான உறவை மறந்திருப்பதே இந்த வாழ்க்கை போராட்டத்தின் துன்பங்களுக்கான மூல காரணம். பகவானை வந்து மறந்திருக்கிற நிலையில் நம்ம இருக்கிறதுனாலதான் நம்ம எல்லாம் போராட்டமா இருக்கணும் என்பதை அறிய வேண்டும். கிருஷ்ணருடைய தனது உறவை முழுமையாக உணர்ந்தவன் ஜட உலகில் வசிக்கும் போதே முற்றி பெற்ற ஆத்மா பகவான். இப்ப நம்ம எல்லாம் அதுக்குதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். கிருஷ்ணா கான்சியஸ்ல வந்து இஸ்கான்ல வந்து நம்ம இதெல்லாம் பண்ணிருக்கோம். எஸ். அடுத்தது யாருமா? இப்ப யார் படிச்சா? ஜெயந்தி மாதாஜி தானே படிச்சாங்க. கமலவாணி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த இதை படிங்கன்னா காம குரோத விமுக்தானம் அப்படி. காம குரோத விமுக்தானம் யதினாம் யதசேதசாம் அபித்தஹ பிரம்ம நிர்வாணம் வர்த்தே விதித்த ஆத்மானம். தமிழ் தான். வர்த்தே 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 இல்லது வர்த்தே வர்த்ததே விதித்த ஆத்மானம். ஏதான் தமிழ் தான். ஆத்மநாம் மீன் படிக்குவோம் மாதாஜி. வேண்டாம். இப்ப மீனிங் படிக்கும். காமத்திலிருந்து குரோத கோபம் விமுக்தானாம் முக்தி அடைந்தவர்களில் யதினாம் புனிதமானவர்களில் யதசேதசாம்
மனதை முழுவதும் அடக்கியவரில். அபித்தக வெகு விரைவில் உறுதி செய்யப்படுகிறார். பிரம்ம நிர்வாணம் பரத்தில் முக்தி வர்த்ததே உண்டென்று விதித்த ஆத்மனாம் தன்னுணர்வை அடைந்தோரில். மொழிபெயர்ப்பு. யாரெல்லாம் கோபத்திலிருந்து எல்லா பௌதீக ஆசைகளிலிருந்தும் விடுபட்டுள்ளனரோ, தன்னுறவும் ஒழுக்கமும் நிறைந்து பக்குவத்தை அடைவதற்காக தொடர்ந்து முயற்சி செய்கின்றனரோ, அவர்கள் கூடிய விரைவில் பரத்தில் முக்தி அடைவது உறுதி. பொருளுரை. முக்தியை அடைவதற்காக தொடர்ந்து பாடுபடும் சாதுக்களில் கிருஷ்ண பக்தனே மிகச் சிறந்தவனாவான். இவ்வுண்மையினை பாகவதம் 4.22.39 பின்வருமாறு உறுதி செய்கின்றது. யத் பாத பங்கஜ பாலச விலாச பக்தயா கர்மாசயம் கிரதிதம் உக்ரதயந்தி சந்தக தத்வன் ந ரிக்த மதயோ யதயோ பிருத்த அபிருத்த ஸ்ரோதோ கனாஸ் தம் அரணம் பஜ வசுதேவம். வாசுதேவம் தமிழ் தானே, நல்லா படிக்கிறோம். பக்தி தொண்டின் மூலம் பரமபுருஷ பகவானான வாசுதேவரை வழிபட முயற்சி செய். பலநோக்கு செயல்களுக்கான ஆழமான ஆசைகளை வேறறுத்து இறைவனின் பாத கமலங்களுக்கு சேவை செய்து திவ்யமான ஆனந்தத்தில் ஆழ்ந்திருக்கும் பக்தர்கள் தங்களது புலன்களின் உந்துதல்களை திறம்பட கட்டுப்படுத்துகின்றனர். ஆனால் மிகச் சிறந்த சாதுக்களாலும் அது போன்று கட்டுப்படுத்துவது சாத்தியமல்ல. செயலின் பலனை அனுபவிப்பதற்கான ஆசைகளை கட்டுப்படுத்த மிகச் சிறந்த சாதுக்களும் பெரும் முயற்சி செய்கின்றனர். ஆனால் அவர்களுக்கும் கடினமாக திகழும் அளவிற்கு இவ்விருப்பங்கள் கட்டுண்ட ஆத்மாவில் மிகவும் ஆழமாக வேரூன்றி உள்ளன. கிருஷ்ண உணர்வின் மூலம் இடையறாது பக்தி தொண்டில் ஈடுபட்டு தன் உணர்வில் பக்குவமடைந்துள்ள கிருஷ்ண பக்தன் வெகு விரைவில் பரத்தில் முக்தி அடைகிறான். தன் உணர்வின் முழு ஞானத்தையுடையவன் எப்போதுமே சமாதி நிலையிலிருந்து ஓர் உதாரணம் கூறுவோமானால், தர்ஷன தியான சம்ஸ்பர்ஷயர் மஸ்தய கூர்ம விஹங்க மாக ஸ்வான் யபத்யானி புஷ்ணந்தி ததாம் அபி பத்மஜா. மீன் பார்வையாலும் ஆமை தியானத்தாலும் பறவைகள் தொடுவதாலும் தங்களது குழந்தைகளை வளர்க்கின்றன. பத்மஜனே, அது போன்ற நானும் செய்கிறேன். மீன் தனது குஞ்சுகளை பார்வையாலே வளர்க்கின்றது. ஆமை அதன் குட்டிகளை தியானத்தினால் வளர்க்கின்றது. ஆமையின் முட்டைகள் கரையில் இருக்க நீரினுள் இருக்கும் ஆமை அம்முட்டைகளின் மீது தியானம் செய்கின்றது. அது போலவே கிருஷ்ண உணர்வில் உள்ள பக்தன் இறைவனின் இடத்தை விட்டு வெகு தொலைவில் இருந்தாலும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுவதன் மூலம் அவரை இடையறாது எண்ணி தன்னை அவ்விடத்திற்கு உயர்த்தி கொள்ள முடியும். அவன் ஜட துன்பங்களின் வழியினை உணர்வதில்லை. இந்நிலை பிரம்ம நிர்வாணம் பரத்தில் இடையறாது லைத்திருப்பதால் ஜட துயரங்கள் மறைந்துள்ள நிலை எனப்படுகிறது. அது இம்பார்ட்டன்ட். பிரம்ம நிர்வாணம்னா என்னது? முக்தி. இந்த இதுல இந்நிலை பிரம்ம நிர்வாணம் என்னது? ஒரு விஷயம் இங்க கொடுத்துருக்கேன். தன்னை அவ்விடத்திற்கு உயர்த்தி ஒரு விஷயம். கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுவதன் மூலம் அவரை இடையறாது எண்ணி, பகவானை இடையறாது எண்ணி தன்னை அவ்விடத்திற்கு உயர்த்தி கொள்ள முடியும். அவளால் முடியும். அவன் ஜட துன்பங்களின் வலியினை உணர்வதில்லை. இந்நிலை பிரம்ம நிர்வாணம். அவன் அந்த நிர்வாணம்னாலே முக்தி தான். பிரம்ம நிர்வாணம், பிரம்மா நிலைக்கு அவன் உயர்ந்துள்ளான். ஜட துயரங்களிலிருந்து அவன் விடுபடுகிறான். எல்லாமே இந்த இதுதான் அவளை பத்தி தான் போட்டிருக்கு. சாதுக்கள் கிருஷ்ண பக்தனே. ஓகே, அப்புறம் அவன் பக்தி தொண்டின் மூலம் பரம புருஷ பகவான் வாசுதேவரை வழிபட முயற்சிச்சு பலநோக்க செயல்களுக்கான ஆழமான ஆசைகளை வெறுத்து இறைவின் பாத கமலங்களுக்கு சேவை செய்து திவ்யமான ஆனந்தத்தில் ஆழ்ந்திருக்கும் பக்தர்கள்
உந்துதல்களை திறம்பட கட்டுப்படுத்துகின்ற. ஓகே, ஆனால் மிகச்சிறந்த சாதுக்களாலும் அது போன்ற கட்டுப்படுவது சாத்தியம் அல்ல. எல்லாம் கட்டுப்படுது. ஓகே, அப்ப என்ன கிருஷ்ண உணர்வுல எல்லாம் பக்தி தொண்டுல எல்லாம் இது பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்கோம். வெகு விரைவில் பரத்தில் கிருஷ்ண பக்தன் வந்து சீக்கிரமாவே அவன் வந்து பரத்தில் முக்தி அடையறதுக்கு இல்ல சான்ஸ் இருக்கு. ஏன்னா அவன் முதல் நாள்ல இருந்தே அவன் அந்த கட்டுப்பாடோடு தான் இருக்கான். பகவானுக்கு தொண்டு புரிஞ்சுட்டு அந்த இதுல இருக்கிறதுனால அவனால முடியறது. முழு ஞானத்தோட அவன் எப்பவுமே சமாதி நிலையில் இருக்கிறான். ஒரு உதாரணம் பூர்வமினாலும் இது எப்படி வந்து மீன் வந்து பார்வையால தன்னோட குஞ்செல்லாம் பிடிக்கிறது, அந்த மாதிரி எக்ஸாம்பிள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஐ திங்க் இதுவும் வந்தா வரலாம்னா ஆமை தியானத்தினாலும் பறவைகள் தொடுவதனாலும் அது மேல அடக்காக்கிறது, அந்த மாதிரி தங்கள் குழந்தைகளை வளர்க்கின்றனர். அது போல பத்மஜனே அது போன்ற நானும் செய்கிறேன். இங்க இருந்துட்டே அவர் பகவான் எங்க இருக்கார், கோலோக விருந்தாவனம் டாப்ல இருக்கார். அவரை வந்து நான் இங்க உட்கார்ந்துட்டே நான் வந்து சேவிச்சுக்கிறேன் அப்படின்னு. பக்தன் இறைவனின் இடத்தை விட்டு வெகு தொலைவில் இருந்தாலும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுவதன் மூலம் அவரை இடையராது எண்ணி தன்னை அவ்விடத்திற்கு உயர்த்தி கொள்ள முடியும். எஸ், அந்த நிலைக்குதான் வந்து பிரம்ம நிர்வாணம். எஸ், அப்புறம் வந்து கமலமணி மதத்துல வந்து ராஜேஸ்வரி மதத்தை படிங்க. ராஜேஸ்வரி இல்லையா படிங்க. ஸ்பர்ஷான் கிருத்வா பகிர் பாக்யாம் சசூஷ் சைவாந்திரே பிரவோக பிராணபானௌ சமௌ கிருத்வா நாசாப்யந்தர சாரினௌ யதேந்திரிய மனோபுத்திர் முனிர்மோஷ பராயணக விகதேச்சா பயக்ரோதோ யக சதா முக்த ஏவசக. ஸ்பர்ஷான் சப்த முதலான புலன் விஷயங்கள், கிருத்வா வைத்து, பகிஹி வெளியில், பாக்யான் தேவையற்ற, சசு கண்கள், ச மேலும், ஏவ நிச்சயமாக, அந்தரே மத்தியில், புருவோ புருவங்கள், பிராண பிராண அபானவ் மேல் நோக்கி எங்கும் காற்று, கீழ் நோக்கி எங்கும் காற்று, ஸ்மௌ நிறுத்தலில், கிருத்வா வைத்து, நாச அபியந்தர நாசித்வாரங்களுக்குள், சாரினவ் வீசும் எத கட்டுப்படுத்தப்பட்ட இந்திரிய புலன்கள், மனம் புத்தி புத்தி முனி ஆன்மீகவாதி மோஷ முக்திக்கு பராயண தீர்மானிக்கப்பட்டு, விகத விலக்கி, இச்சா ஆசைகள், பய பயம், குரோத கோபம், எவனொருவன், சதா எப்போதும், முக்த முக்தி பெற்றவன், ஏவ நிச்சயமாக, ச அவர் எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, புருவமத்தியில் கண்களையும் பார்வையும் நிறுத்தி, நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி, மனம் புலன்கள் அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை பயம் கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறான். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே. பொருளுரை: கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுவன் உடனடியாக தனது ஆன்மீக நிலையை புரிந்து கொள்ள முடியும். பின்னர் பக்தி தொண்டின் மூலம் அவன் முழுமுதற் கடவுளையும் அறிய முடியும். பக்தி தொண்டில் நன்றாக நிலை பெறுபவன் திவ்யமான நிலையை அடைந்து தனது செயல்களின் மத்தியில் பகவானின் இருப்பை உணரும் தகுதியை பெறுகிறான். இந்நிலையே பரத்தில் முக்தி அடைதல் எனப்படும். பரத்தில் முக்தி அடைந்தவருக்கான வழிமுறைகள் விவரித்த பிறகு யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார தாரண தியான சமாதி என்னும் 8 நிலைகளை கொண்ட அஷ்டாங்க யோகம் என்னும் யோக பயிற்சியின் மூலம் அவ்வாறு அந்நிலையை அடைய முடியும் என்பதை அர்ஜுனனுக்கு விளக்குகிறார் பகவான். 6ஆம் அத்தியாயத்தில் தெல்ல தெளிவாக விவரிக்கக்கூடிய இந்த யோக வழிமுறை இந்த 5ஆம் அத்தியாயத்தின் இறுதியில் சுருக்கமாக விளக்கப்பட்டுள்ளது. கேட்டல், தொடுதல், பார்த்தல், சுவைத்தல், முகர்தல் என்னும் புலன் விஷயங்களை யோக பயிற்சியின் பிரத்யாகாரா என்னும் முறையின் மூலம் வெளியே நிறுத்தி, பார்வையை புருவமத்தில் வைத்து கண்களை பாதி மூடிய நிலையில் மூக்கின் நுனியில் கவனத்தை நிறுத்த வேண்டும். முழுவதுமாக கண்களை மூடுவதில் எந்த லாபமும் இல்லை. ஏனெனில் உறங்கிட நல்ல வாய்ப்புண்டு. முழுவதும் கண்களை திறந்து கொண்டிருப்பதிலும் பலனற்றது. ஏனெனில் புலன் பொருட்களால் கவரப்படுவதற்கான அபாயம் உள்ளது. உடலினுள் மேலும் கீழும் இயங்கும் காற்றை சமப்படுத்துவதால் சுவாசமானது நாசிக்குள் கட்டுப்படுத்தப்படுகிறது. இத்தகைய யோகத்தை பயில்வதால் புலன் கட்டுப்பாட்டை அடைந்து வெளியிலுள்ள புலனின்ப பொருட்களை தவிர்த்து பரத்தில் முக்தி அடைவதற்கு தன்னை தயார்படுத்த முடியும். எல்லாவித பயம் மற்றும் கோபத்திலிருந்து விடுபட்டு திவ்யமான தளத்தில் பரமாத்மாவின் இருப்பை உணர்வதற்கு இந்த யோக முறை உதவுகின்றது. வேறு விதமாக கூறினால் யோகத்தின் கொள்கைகளை நிறைவேற்றுவதற்கு கிருஷ்ண உணர்வே மிக எளிமையான வழி. இது அடுத்த அத்தியாயத்தில் தெளிவாக விளக்கப்படும். சதா சர்வ காலமும் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் இதர ஈடுபாடுகளில் தனது புலன்களை இழக்கும் ஆபத்து கிருஷ்ண உணர்வினனுக்கு இல்லை. அஷ்டாங்க யோகத்தை விட புலன்களை அடக்குவதற்கு இதுவே சிறந்த வழியாகும். ஹரே கிருஷ்ணா. நேற்றுக்குதான் அந்த 7 PM பேட்ச்ல 6th சாப்டர் தான் எடுத்தோம். ஃபுல்லா இது யோகா பத்தி தான். எஸ்.
அப்ப என்ன இது கொடுத்திருக்கு ஸ்டார்டிங் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கா, அது மறந்து போயிடுது. பக்தி தொண்டல் நன்றாக நிலை பெறுவான், திவ்யமான நிலை அடைந்து தனது செயல்களின் மத்தியில் பகவானின் இருப்பை உணர்ந்து, நம்ம என்ன செயல் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த பௌதிக உலகத்துல இருந்தாலும் பகவானோட இருப்பை உணர்ந்து அவன் பண்றதுனால தகுதியை பெறுகிறான். இந்நிலையே பரத்தில் முக்தி அடைகிறான். அந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் இந்த பரத்துல முக்தி அடைகிற ஸ்டேஜ்ல இருக்கான் அப்படின்னு. அப்புறம் என்னது, பரத்தில் முக்தி அடைவதற்கான வழிமுறைகள் எப்படி, யோகா, இந்த யம நியம ஆசன பிராணாயாமம், இந்த 8 fold இது கொடுத்திருக்கு. அடுத்த சாப்டர்ல வரும், இன்னும் டீட்டெயிலா சொல்லலாம். அவன் எவ்வாறு இது வெளிக்கட்டுப்பாடு, கட்டுப்பாடு, ஆசனம், பிராணாயாமம், மூச்சு கண்ட்ரோல், இதெல்லாம் பண்ணும்போது என்னது, அவன் இதெல்லாம் பாதை வகுக்கிறது. அந்த இதுல என்னது முக்தி பெறறதுக்குள்ள திஸ் ஆல் வில் சப்போர்ட் யூ. இந்த 5ஆம் அத்தியாயத்தின் இறுதியில் சுருக்கமாக விளக்கப்பட்டுள்ளது. என்னது, அப்புறம் என்னது யோக வழிமுறை இந்த 5th சாப்டர்ல எண்ணில் இன்னும் சுருக்கமா சொல்லியிருக்கு. அப்புறம் கேட்டல், தொடுதல், பார்த்தல், சுவைத்தல், முகர்தல், இந்த எல்லா சென்ஸ் புலன் விஷயங்களை யோக பயிற்சியின் பிரத்யாகாரம்னால கண்ட்ரோல் பண்ணலாம். பார்வையை புருவ மத்தியில், அதான் அந்த எப்படி இது பண்றாங்க அப்படின்னு, கான்சன்ட்ரேஷன் புருவம் இந்த மத்தியில கான்சன்ட்ரேட் பண்ணம். தியானம் முக்கு நுனியில இருக்கணும் அந்த மாதிரி. ஏன்னா கண்ணை மூடிட்டு இருந்தா தூக்கம் வந்துருமா, அண்ட் கண்ணை திறந்துருந்ததுன்னா புலன் வேற ஏதாவது இதை கான்சன்ட்ரேஷன் பண்ணிடும். அதனால அவன் ஃபுல்லா கண்ணையும் மூடக்கூடாது, ஏன்னா தூக்கத்துக்குள்ள அபயம் உள்ளது. அப்புறம் உடனிலும் மேலும் கீழும் இயங்கும் காற்றை சமப்படுத்துதல், அதுவும் சுவாசிப்பது, நாசிகள் கட்டுப்படுத்துவது, இதெல்லாம் யோகத்தை பயிலுதல், புலன் கட்டுப்பாட்டை அடைந்து, அதான் இது யோகான்னு, இதுதான் யோகான்னு இன்டைரக்டா சொல்லியிருக்காங்க. அஷ்டாங்க யோகா இஸ் ஆக்சுவல் யோகா. ஏன்னா இதுல எல்லாமே இருக்கு. இருந்தாலும் அர்ஜுனனுக்கு இதுவும் ஒரு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த இதுல சொல்ல போறோம், பார்க்கலாம். 6th சாப்டரே சொல்லுவார். அப்புறம் எல்லாவித பயம் மற்றும் கோபத்திலிருந்து விடுபட்ட திவ்யமான தளத்தில் பரமாத்மாவின் இருப்பை உணர்வதற்கு இந்த யோக முறை உதவுகிறது. நமக்கு these are all the helping stepping stones தான். இதுலயே நான் இருக்க முடியாது. இதுலயும் தாண்டி நமக்கு பக்தி மார்க்கத்துல தான் போகணும். வேறு விதமா கூறினால் யோகத்தின் கொள்கைகளை நிறைவேற்றுவதற்கு கிருஷ்ண உணர்வே மிக எளிமையான வழி. இதெல்லாம் பண்றதை விட கிருஷ்ண உணர்வுல இப்ப நம்ம பிரெத் கண்ட்ரோல் நம்ம சொல்றோம்ல, மூச்சு பயிற்சி, நம்ம ஹரே கிருஷ்ண நாம ஜபமே 2-3 டைம் நல்லா மூச்சு இழுத்துட்டு அந்த ஹரே கிருஷ்ண நாம ஜபம் ஒரு 3 டைம் சொல்லிட்டோம்னா அப்புறம் இது பிரீத் விட்டாலே நம்ம அந்த மூச்சு பயிற்சி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சோ அந்த மாதிரியும் பண்ணலாம். சதா சர்வ காலமும் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் இதர ஈடுபாடுகளில் தனது புலன்களை இழக்கும் ஆபத்து கிருஷ்ண உணர்வில் உள்ளவர்களுக்கு கிடையாது. அஷ்டாங்க யோகத்தை விட புலன்களை அடக்குவதற்கு இதுவே சிறந்த வழியாகும். அடுத்தது யார் மாதாஜி? ரமேஷ்குமார் பிரபு படிக்கும். போக்தாரம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகா ஈஸ்வரம் ஹிருதம் சுக்ருதம் பூதானாம் மாம் சாந்திம் ருச்சதி. போக்தாராம் அனுபவிப்பவன், யக்ஞ யாகங்கள், தபசாம் தவங்கள், சர்வலோக எல்லா லோகங்களிலும் அங்குள்ள தேவர்களும், மகா ஈஸ்வரம் உயர் அதிகாரி, சுக்ருதம் உற்ற நண்பன், சர்வ எல்லா பூதானாம் உயிர்வாளிகள், ஞாத்வா என்று அறிந்து, மர்ம என்னை பகவான் என்னை பகவான் கிருஷ்ணர் சாந்தின் உலக துன்பங்களிலிருந்து விடுதலை, ருச்சதி அடைகிறான். மொழிபெயர்ப்பு: நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துவன் என்றும், எல்லா உயிர்வாளிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். பொருளுரை: மாய சக்தியின் பிடியில் சிக்கியுள்ள அனைத்து கட்டுண்ட ஆத்மாக்களின் பௌதிக உலகில் அமைதியை தேடுகின்றனர். ஆனால் பகவத்கீதையின் இப்பிரிவில் கூறப்பட்டிருக்கும் அமைதியான வழி என்ன என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அமைதிக்கான மிகச்சிறந்த வழி இதுவே. மனிதனின் எல்லா செயல்களையும் அனுபவிப்பர் பகவான் கிருஷ்ணரே. அவரே எல்லா லோகங்களுக்கும் தேவர்களுக்கும் உரிமையாளர் என்பதால் மனிதர்கள் அவரது திவ்ய சேவைக்கான
அனைத்தையும் அர்ப்பணிக்க வேண்டும். அவரை விட உயர்ந்தவர் எவருமில்லை. தேவர்களில் தலை சிறந்தவரான சிவபெருமானையும் பிரம்மதேவரையும் விட அவரே சிறந்தவர். வேதங்களில் ஸ்வேதாஷ் வதர உபனிஷத் 6.7 முழு முதற் கடவுளின் தம் ஈஸ்வரனாம் பரமம் மகேஸ்வரம் என்று வர்ணிக்கப்படுகிறார். மாயையின் மயக்கத்தால் காணும் எல்லாவற்றிலும் தானே எஜமானன் என்று ஜீவன்கள் எண்ணினாலும் உண்மையில் அவர்கள் இறைவனின் ஜட சக்தியால் ஆளப்படுகின்றனர். பகவானே ஜட இயற்கையின் எஜமானர். கட்டுண்ட ஆத்மாக்களோ ஜட இயற்கையின் கடுமையான சட்டங்களுக்கு உட்பட்டவர்கள். இந்த அப்பட்டமான உண்மையின் உணராதவரை தனிப்பட்ட முறையிலோ பல பேர் ஒன்று கூடியோ இவ்வுலகில் அமைதியை காண்பது சாத்தியமில்லை. இதுவே கிருஷ்ண உணர்வில் அறியப்படுவதாகும். பகவான் கிருஷ்ணரே பரம அதிகாரி. மாபெரும் தேவர்கள் உட்பட எல்லா ஜீவன்களும் அவரது சேவகர்களே. பூரண கிருஷ்ண உணர்வில் மட்டுமே பக்குவமான அமைதியை அடைய இயலும். கர்மயோகம் என்ற பெயரால் பொதுவாக அறியப்படும் இந்த 5ஆம் அத்தியாயம் கிருஷ்ண உணர்வின் பயிற்சி விவரமாகும். கர்மயோகம் எவ்வாறு முக்தியளிக்க முடியும் என்ற கற்பனை கேள்விக்கு இங்கு பதில் கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுவது என்றால் பகவான் கிருஷ்ணரே உயர்ந்த ஆளுநர் என்ற முழு ஞானத்துடன் செயலாற்றுவதாகும். இத்தகைய செயல் திவ்ய ஞானத்தில் இருந்து வேறுபட்டதல்ல. நேரடியான கிருஷ்ண உணர்வு பக்தி யோகம் எனப்படும். ஞான யோகம் என்பது பக்தி யோகத்திற்கு இட்டு செல்லும் பாதையாகும். பரம உண்மையுடையனான ஒருவனது உறவை பற்றி முழு ஞானத்துடன் செயல்படுவதே கிருஷ்ண உணர்வாகும். மேலும் புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கிருஷ்ணரை பற்றிய முழு ஞானமே இந்த உணர்வின் பக்குவ நிலையாகும். கடவுளின் மிகச்சிறந்த அம்சமான ஆத்மா அவரது நித்திய தொண்டனாவான். ஆத்மா மாயையை ஆட்சி செய்ய விரும்பும் போது அதனுடன் அவர் தொடர்பு கொள்கிறான். இதுவே அவனது பல்வேறு துயரங்களுக்கும் காரணம். அவன் ஜடத்துடன் தொடர்பு கொண்டுள்ளவரை அதன் தேவைகளுக்கான செயலாற்றல் அவசியம். இருப்பினும் ஜடத்தின் எல்லைக்குள் இருக்கும் போதிலும் கிருஷ்ண உணர்வானது ஒருவனை ஆன்மீக வாழ்விற்கு கொண்டு வருகிறது. ஏனெனில் ஜடவழியில் பயிற்சி செய்யப்படும் போதிலும் ஆன்மீக வாழ்வின் எழுச்சி பெற செய்கின்றது. ஒருவன் எந்த அளவிற்கு இதில் முன்னேறியுள்ளானோ அந்த அளவிற்கு அவன் ஜடத்தின் பிணைப்பிலிருந்து விடுபட்டுள்ளான். கடவுள் யாரிடமும் பாரபட்சம் பார்ப்பதில்லை. கிருஷ்ண உணர்வில் அவன் செய்யும் கடமையை பொறுத்ததே அவனது பலன்கள். கடமைகள் புலன்களை அடக்குவதற்கும் கோபம், ஆசை ஆகியவற்றின் தாக்குதலை வெல்வதற்கும் உதவியாக அமைகின்றன. மேற்கூறிய எழுச்சிகளை அடக்கி கிருஷ்ண உணர்வில் நிலையாக நிற்பவன் உண்மையில் பிரம்ம நிர்வாணம் எனும் திவ்யமான நிலையில் உள்ளான். கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்யும் போது தானாகவே அஷ்டாங்க யோக முறையும் பயிற்சி செய்யப்படுகிறது. ஏனெனில் யோக முறையின் இறுதி நோக்கம் பக்தியினால் எளிமையாக அடையப்படுகின்றது. அஷ்டாங்க யோக முறையில் யம, நியம, ஆசன, பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணா, தியானா, சமாதி என்னும் படிப்படியான வழியில் முன்னேற்றம் அடையப்படுகிறது. ஆனால் பக்தி தொண்டின் பக்குவத்துடன் ஒப்பிடும்போது இவை ஒரு முன்னுரையை போன்றவை. பக்தி தொண்டு மட்டுமே மனிதனுக்கு அமைதியை நல்கும். பக்தியே வாழ்வின் மிக உன்னதமான பக்குவ நிலையாகும். ஸ்ரீமத் பகவத்கீதையின் கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல் என்னும் 5ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பெரிய பர்பட் தான். ஆனா இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. என்னது? போக்தாரம் யஜ்ய தபசா. அது இது பார்த்தே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். போக்தாரம்னா யாரு அனுபவிப்பாளர்? இது அனுபவிக்கிறது யாரு? போக்தாரம்னா அல்டிமேட் இது ரிசீவ். யாருக்கு ரிசீவ்? ஹூ இஸ் கெட்டிங் த பெனிஃபிட்? யஜ்ய தபசாம். இந்த யஜ்ய தபஸ் எல்லாம் பண்றது யாருக்கு போய் சேர்றது? கிருஷ்ணாக்கு தான் போய் சேர்றது. சர்வ லோக மகேஸ்வரன். எல்லா லோகத்திலயும் இருக்கிற ஈஸ்வரர்கள்லாம் இருக்காங்க. காடு எல்லாருக்கும்
எல்லா உயிர்வாய்கள் எல்லாத்துக்கும் உள்ள தலை சிறந்த என்னது ஒரு மேல் இருக்கிறது யாரு? மகா ஈஸ்வரன், மகேஸ்வரன். சுஹிருதம் சர்வபூதானம், எல்லா உயிர்வாய்களிடம் நண்பனாக உள்ளான் கிருஷ்ணன். இந்த ஞாத்துவான இந்த நாலேஜ் இருக்கிறவங்களுக்கு சாந்தி கிடைக்கும். சாந்தினா மன அமைதி கிடைக்கும். இதுதான் அது ஒரு இது போட்டிருக்கு. அப்புறம் இதுல வந்து நிறைய பர்பட்ல நிறைய போடுறாங்களே, அது வந்து அது ஒண்ணு நினைவுச்சுன்னு சொல்லி கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எனவே பட் படிச்சுட்டே இருக்கும்போது புரியறது இல்லையா? இயற்கை எஜமானர் படிச்சுட்டே இருக்கும்போது ஏதாவது புரியலன்னு கேளுங்கன்னா, பகவானே ஜட இயற்கையின் எஜமானர். அவர் தான் எல்லா கட்டுண்ட ஆத்மாக்களோட ஜட இயற்கையின் கடுமையான சட்டங்களுக்கு உட்பட்டவர்கள். இந்த அட்பட்டமா இது அவர்தான் எஜமானர். அப்புறம் கட்டுண்ட ஆத்மாக்களோ யாரு? பகவான் வந்து இயற்கையின் எஜமானர். ஆனா நம்ம யாரு? கட்டுண்ட ஆத்மாக்கள் யாரு? ஜட இயற்கையின் கடுமையான சட்டங்களுக்கு உட்பட்டவர்கள். இந்த முக்குணங்களால நம்ம தாக்கப்பட்டிருக்கோம். நம்மளை வந்து அது தாக்குறது. ஏன்னா நம்ம இந்த உலகத்துல வந்திருக்கோம், இந்த பௌதிக உலகத்துல வித் அ பாடி, எம்போடிடு சோல் நம்ம வந்திருக்கோம். அதனால நம்ம வந்து தாக்கப்பட்டோம். இந்த அப்பட்டமான உண்மையினை உணராத வரை தனிப்பட்ட முறையிலோ பல பேர் ஒன்று கூடியோ இவ்வுலகில் அமைதியை காண்பது சாத்தியம். இப்ப நல்லா தெரிஞ்சின்றாதான் சாந்தி முச்சதி அப்படி என்றார்தே, அந்த மாதிரி சாந்தி கிடைக்கும். இதுவே கிருஷ்ண உணர்வில் அறியப்படுவதாகும். பகவான் கிருஷ்ணரை பரம அதிகாரி, அவர் தான் எல்லாம் கண்ட்ரோலர், அவர் தான் ப்ரொப்ரேட்டர், அவர் தான் வந்து அதிகாரி. மாபெரும் தேவர்கள் உட்பட எல்லா ஜீவன்களும் அவரது சேவகர்களே. பூர்ண கிருஷ்ண உணர்வில் மட்டுமே இந்த மாதிரி பக்குவமான அமைதி அடைய இயலும். அது மாதிரி போட்டிருக்கு. அப்புறம் என்ன போட்டிருக்கு? 5ஆம் அத்தியாயத்தில் கிருஷ்ண உணர்வில் பயிற்சி. ஓகே, நேரடியா கிருஷ்ண உணர்வு புத்தி யோகம் எனப்படும், ஞான யோகம். ஓகே, இதெல்லாம் ஒண்ணும் பெரிய இது இம்பார்ட்டன்ட். அவன் ஜடத்துடன் தொடர்பு கொள்ளு வரை இதுவே அவன் பல்வேறு துயரங்களுக்கு காரணம். எது? ஆத்மா மாயையை ஆட்சி செய்ய விரும்பும் போது அதனுடன் அவன் தொடர்பு கொள்கிறான். இப்ப வந்து மாயன்னு இதுதான் சத்தோகுணம், ரஜோகுணம், தமகுணம். ஆத்மா என்ன ஆகுது? இந்த பாடி எடுத்துன்னு வர்றதுனால இந்த இதுல கட்டுண்டுடுறது. அந்த மாதிரி அவன் வந்து மாயையை ஆட்சி செய்ய அவன் பாக்குறான். அதனுடன் அவன் தொடர்பு கொள்கிறான். அப்ப இதுவே அவனது பல்வேறு துயரங்களுக்கு காரணம். ஏன்னா தொடர்பு சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இதுல ஈடுபடும் போதுதான் அவன் வந்து அந்த இது தொடர்பு உள்ளதுனால்தான் நிறைய அவனுக்கு வந்து துக்கம், சுகம், துக்கம் எல்லாத்தையும் அவன் வந்து பாக்குறான். அவன் தேவைகளுக்கு செயலாற்றுதல் அவசியம். இருப்பினும் ஜடத்தின் எல்லைக்குள் இருக்கும் போதிலும் இந்த மாதிரி இருந்தாலும் கிருஷ்ண உணர்வுல நம்ம இருக்கும் போது என்னாகும்? இதெல்லாம் விடுபட்டு போய்விடும். நமக்கு வந்து பகவான் கிட்ட இருக்கிற அந்த ஒரு லைஃப்ல நம்ம போய்விடுவோம். ஆனா நம்மளும் கட்டுண்ட ஆத்மா தான். ஆனா கிருஷ்ண உணர்வு அதை விட ஸ்ட்ராங்கா நம்மள வந்து இருக்கிறதுனால இதெல்லாம் வீக்கா போயிடும். இந்த பப்பெட் ஷோ மாதிரி. ஓகே, இது வந்து ஆமா, இது வந்து மாதிரி முடிச்சோம் நம்ம. இப்போ we will go for the PPT. 15 நிமிஷம் இருக்கே, நம்ம பண்ணலாம் இல்லையா? ஹரே 15 20 நிமிஷம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா.